Malayan literatur ini Malayil kuru gini dapat lede, adi, yenda adi pelajaran nam parkiru mabinna, modal la mande or kelvi, yen mande literatur ini teva, or ayu nama seiyum bolede, or ayu edi nama yadu bolede, thesis writing process la mande, nama ku mande, nam yen mande literatur review seiyah bintom, yen bade mande or kelvi kuri, idar kemun bade aga kuri paga, ipan PhD seiyu kundi rupavargal. Master sih, umur itu, nih kan di bawah literatur itu sih, itu mandiri punya. Nih kan degree sih, mana kodon, nih kan umur ya, ayuberikal nih kan, tayari kini dan ya, irandirin dal, umur ya, degree program mandi nih kan, sih ya, panikya pertiin dal. Niche makanya, mundhay ayuberikal nih kan, pagi dia mandi literatur itu nih, nih kan di bawah mandi nih kan, sih diri pikir. Sari. Ipan nambah nih kan, modal warta lama, na parto, na, ya perih talipat tiang diri kebenda parto. Sari. Apa, inor, na mandi, betodan deh mandi, naal talipat patro mandi, ipan nambah nih kan, literatur itu diri kong, okay. Ipa the thesis writing process sendiri, of course, adun tu process writing dah. Kita over process, orang orang step by step aja nampak orang. Yeran dah boleh lom. Sila bela kita lom, nampak orang deh. Nenre ada tu lom deh, kau jepinno kipoi. Ingge nampak sila pagi deh kita lom deh, nampak sari sari betul mas sari sari tu kundo baru main tu. Adi yang mertal literasi deh. Ini mande not until your final submission, bodi. Yeri di ayatening, anak pum baru ilom literasi review part mande mari kundo deh irko. Kita lom, soal itu karena kita lom nampak disolatkan. Okay, apa? Nampak talipat yang terkutar dalam seri talipat kita problem statement yang baik pada dalam seri. Aku nakatnya nama kami pada dalam seri. Ini semua itu kau adi pada yang mana viral, adi pada yang mana tuan itu na, anda knowledge contoh kau yang mana kerjakan apa na literature level na kerjakan. Anggernya kau kau anda proses writing tuan itu, tuan kau bentuk. But nama anda tiga atau dua atau chapter dan kau anda literature review. Apa modal chapter ni yang lalu mode, kau research terubah na. Anda research field itu orang mana prior knowledge mungkin bende kandi pagi irka bentuk. Anda prior knowledge mungkin ya perik kari kau. Umur anda boh, ur pagi di irka lam. Inon bende umur dia mundeh ayu kali ni kalau perik bende ada bende review panir kini ambil. Adi peraya kondo dah. Umur dia mudah chapter amium. Ingla introduction chapter bende amium. Agak anda adi peraya park mude. The literature review yang mukiam. In bende bende nama ini kita pakar. Okay. So anda keluwi kalau bende ni kita pati kena. Yang nama bende literature itu, mana sila keluwi kelihatan nang kita terikin deh. Okay, what, who, when, where, how, why. Ipa ini dengan keluarga lah, nama rumba pariccha mana keluarga. Keng lah, the 5W1H question nanti primary school sila nanti nama mana lalu valiuriti kende berikin deh keluarga. Padahal kelihatan nang kita terikin deh. Ye nama literature itu saya bina mineral. Nama saya kuriya research terbaan eh tagabal gel, anda information sila knowledge nama anda ajar lalu perik kuriya. Soalan ini diri kita. Perak benda macam mana? Adalah mana perak pergi orang barang, kan? Okay. Modal kelbi what? So, enna tagabal, enna information, enna knowledge sendiri, anda research cila tu, kau beli pergi kira dia. Anda research na, munde ayu kau lalu kau beli pergi kira dia. What? Iran dua dah kan? Yar bande anda research senja. Okay, anda research sendiri, yar bande itu mungkin sendiri diri kita argal. En bade nama kita tahu. Okay, engla? Epo itu sendiri argal. Apa nama anda literatur review pagi itu anda, nama anda partam na sila, ipa ini beranda itu kan lalu kan, sila literatur anda maybe nama anda ayat lalati, empat itu lalu ada kan, sila itu anda beranda itu lalu kan, so apa lalu de anda ayat itu sejauh patade, kengla anda kala kerana ramah mukio, burden, so anda burden mau anda nampak orang orang ni kini ini mukio macam ni, so apa lalu de anda ayat itu sejauh patade, munde ayat itu sejauh patade, yang sejauh patade. Kor kuripitta orang talip pelanda orang ayu sejuk dirukin dalam agil dalam, ingka anda ayu narik narata patade, ulnatila, belinatila, belinatila, na yenda orang solal background, anggur deh, na konteks pelanda anda ayu sejuk patirikin beri anda, na marindu kolbudirik, iriya dua agir, literature padipudirik, karena mana? How? Orang research sejum bolade, munda ayu gal, ayu sejum bolade, awar gal, yepadi anda ayu make kondar gal, the how entar park bolade, deh orang mukiman orang kiri literature review pelanda. Nama ke adikemana tagabal gal inggilan dan nama edukup bokirom. Kengla how? How entar parku mulade? Yenna methodological process onde? Aongga pain padi tirkangga? Aongoda ayulah. Yenna methodology use paning? Yenna method use paning tirkangga? In bade onde? Nama ke ingge onde badil kedaikum. Seringla? Adit onde? Awar gal yen onda under research seidar gal? In bade nama kedaikum. Why? Yen under research senjangan na? Idike nama ke ingge badil kedaikana? Aong orang ya problem statement ke support pandra madri ane sila padi bukalah bende agak sejir parukal. Agak nama orang ya ayu bukalah bende. Idalah nama
நம்மளுடைய லிட்ரேச்சர் ரிவ்யூ செய்யும் பொழுது நாம் இதெல்லாம் வந்து கருத்தில் கொள்வோம். இது வந்து ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா நமக்குள்ளே கேட்டுக்கொண்ட கேள்விகளுக்கான பதில் வந்து அந்த ஆய்வில் கிடைக்க வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு ஆய்வு நீங்கள் எடுத்து படிக்கிறீங்க, ஒரு ஆய்வீட்டு படிக்கலாம் படிப்பதாக இருக்கலாம், அல்லது ஒரு ஆய்வு கட்டுரையை படிப்பதாக இருக்கலாம். அந்த ஆய்வு கட்டுரை படித்த உடனேயே அதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிந்து கொண்டீர்கள், யார் அந்த கட்டுரை எழுதினா, எப்பொழுது எழுதினாங்க, எங்க அந்த ஆய்வு செய்யப்பட்டது, அப்புறம் எப்படி செய்யப்பட்டது, ஏன் செய்யப்பட்டது, இந்த கேள்விக்கான பதில் தான் வந்து நம்மளோட லிட்ரேச்சர் ரிவ்யூல வந்து இடம்பெறும். ஆக இந்த லிட்ரேச்சர் ரிவ்யூ வந்து ஏன் நமக்கு தேவை, வாய் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவ்வாறான தகவல்களை வெளிக்கொணர்வதற்கு நமக்கு கண்டிப்பாக இந்த லிட்ரேச்சர் ரிவ்யூ செய்து ஆக வேண்டும். ஓகேங்களா? சரி, அடுத்ததாக ஓகே, இப்போ பொதுவாக இப்போ நான் வந்து இந்த ஆறு கேள்விகள் அடிப்படையில் வந்து உங்களுக்கு வந்து சில விளக்கங்கள் கொடுத்தேன். சில கொஞ்சம் டீட்டெயிலாக ஆழமாக போய் பார்க்க போகின்றோம். ஸோ பொதுவாக வந்து நாம் ஏன் வந்து அந்த தகவல்லாம் நமக்கு எதுக்கு தெரியணும், ஏன், எப்படி, எங்கு, எதற்காக, யாரால் செய்யப்பட்டது, எப்போது செய்யப்பட்டது என்ற கேள்விகள்லாம் வந்து நமக்கு ஏன் அதுக்கு பதில் தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, டு டெமன்ஸ்ட்ரேட் யுவர் அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் யுவர் நாலேஜ். அதாவது நீங்கள் செய்யக்கூடிய ஆய்வு குறிப்பிட்ட ஒரு ஃபீல்டு, ஒரு துறை சார்ந்த ஆய்வாக இருக்கலாம், ஒரு துறையை சார்ந்ததாக தான் இருக்கும் கண்டிப்பாக. அந்த துறையில எவ்வாறான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, எவ்வாறான அறிவு பகிர்வு கொடுத்திருக்கிறார்கள் என்பதை வந்து நாம் வந்து அந்த முந்தைய ஆய்வுகள் நம்ம படிக்கும் பொழுது, இந்த லிட்ரேச்சர் ரிவ்யூ செய்யும் பொழுது நமக்கு வந்து அது வந்து உதவியாக இருக்கும். அப்ப டெமான்ஸ்ட்ரேட் சொல்லணும்னா நம்முடைய புரிதல் என்னது, அந்த ஆய்வு தொடர்பாக நம்முடைய புரிதல் என்னது, ஓகேங்களா? ஸோ அது மூலியமாக நம்மளோட என்ன தெரிந்து கொண்டோம் என்பதை வந்து நீங்கள் உங்களுடைய லிட்ரேச்சர்ல வெளிப்படுத்துவீங்க. ஓகேங்களா? இரண்டாவதாக டு ஷோ யுவர் கேப் அண்ட் ஜஸ்டிஃபை யுவர் கேப். இந்த லிட்ரேச்சர் செய்வதற்கு நிறைய காரணங்கள் இருந்தாலும் மிக முக்கியமான காரணமாக பார்க்கக்கூடியது வந்து இந்த ரெண்டாவது தான். கடைசியாக வந்து இந்த ஆய்வு எதுக்காக நம்ம வந்து மேற்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த ஆய்வு வந்து நிறைய பேர் செய்து விட்டார்கள், ஓகேங்களா? 100 பேர் செஞ்சிட்டாங்க, நீங்க ஏன் 101வது ஆய்வாளராக இந்த ஆய்வை நீங்க மேற்கொள்ள போகிறீர்கள்? இப்ப பாருங்க, உங்களுக்கு போட்டிருக்கேன் பாருங்களேன், டு அவாய்ட் த ரிடண்டன்ட் ரிசர்ச் ஆக்டிவிட்டி. ஓகேங்களா? இந்த ஒரு ஒரு ஆய்வை நீங்க மேற்கொள்ளும் பொழுது, உதாரணத்துக்கு வந்து ஒரு வாசிப்பு திறன் தொடர்பான ஒரு ஆய்வு செஞ்சிருக்காங்க, ஓகேங்களா? ஒரு மசாலா பொம்பளாஜரன் அல்லது மசாலா மசாலா பொம்பளாஜரன் முறைமுறை தாப் சத்து, ஓகேங்களா? சரி, SJKT வச்சுக்கோமே, தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு மசாலா பொம்பளாஜரன் சார்ந்த ஒரு ஆய்வு செய்கிறோம். இந்த மாதிரி ஆய்வு வந்து ஒரு 100 ஆய்வுகள் ஏற்கனவே நடந்துருச்சு. அப்போ நீங்கள் 101வதாக அதே நீங்கள் அந்த ஆய்வே நீங்கள் செய்கிறீர்கள் என்றால், ஸோ அது வந்து ஒரு செய்த ஆய்வை மீண்டும் செய்வது, ஆய்வை திரும்ப செய்வது போல அமைகின்றது அல்லவா? ஸோ அதனை வந்து நம்ம வந்து தவிர்க்க வேண்டும். அப்போ கேப் நம்ம காட்டணும், ரிசர்ச் கேப்னு சொல்லுவாங்க. அந்த ரிசர்ச் கேப் எங்கேருந்து நம்ம காட்ட முடியும், எங்க கொடுக்க முடியும்னு கேட்டிங்கன்னா, எப்படி கொடுக்க முடியும்னு கேட்டிங்கன்னா, இந்த லிட்ரேச்சர் ரிவ்யூ நம்ம ஒவ்வொன்றாக நம்ம பார்க்கும் பொழுது அந்த ரிசர்ச் கேப் வந்து நம்ம காட்டுவோம். ஓகேங்களா? ஃபைண்ட் அவுட் டிஃப்ரெண்ட் ஆங்கிள் ஆர் யூனிக் எலமெண்ட் ஆஃப் யோர் ரிசர்ச். நீங்க வந்து இந்த ஆய்வில் வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து இவ்வாறான தலைப்பில் வந்து இந்த இதே போன்ற தலைப்பில் ஏற்கனவே பல ஆய்வுகள் வந்து பல முந்தைய ஆய்வாளர்கள் வந்து நடத்திட்டாங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்க்காத ஒரு ஆங்கிள், அவங்கெல்லாம் பார்க்காத ஒரு விஷயத்தை வந்து நீங்க உங்களுடைய ஆய்வுல பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்றீங்கன்னா, அதுக்கு நீங்க அந்த 100 ஆய்வுகள் பத்தி நீங்க படிச்சிருக்கணும்ல. ஸோ அதனாலதான் வந்து இந்த கேப் வந்து ரொம்ப முக்கியம். உங்களுக்கு எங்க ரிசர்ச் ப்ரொபோசல் டிஃபென்ஸ் பண்ணாலும் சரி, நீங்க HLP வந்து எழுதி போட்டு அதுக்கான ப்ரொபோசல் தயார் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, இன்டர்வியூ போகும்போதே உங்களோட ரிசர்ச் கேப் என்னன்னு கேட்பாங்க, உங்களோட ரிசர்ச் சிக்னிஃபிகன் என்னன்னு கேட்பாங்க, உங்கள் ரிசர்ச் ப்ராப்ளம் என்னன்னு கேட்பாங்க. இதை மூணும் நீங்கள் ஒரே லைனில் வந்து ஒரு போட்டு பார்க்கலாம், ப்ராப்ளமு அண்ட் தென் கேப், அப்புறம் உங்களோட சிக்னிஃபிகன் ஆஃப் யுவர் ஸ்டடி ஆர் யுவர் ரிசர்ச். ஓகேங்களா? ஆய்வின் முக்கியத்துவம் எப்போங்க உங்களோட ஆய்வு வந்து முக்கியத்துவம் அடைகின்றது? அப்போ நீங்கள் வந்து ஒரு கேப்பை காட்டுறீங்க, இங்கே வந்து இந்த ஆங்கிள் வந்து ஒன்றும் யாரும் செய்யாததுனால நான் இந்த ஆய்வை மேற்கொள்ள போகிறேன். அப்போ அங்கே ஒரு கேப் இருக்கு, அது வந்து ஒரு ப்ராப்ளமாக நீங்கள் வந்து ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பீங்க உங்களோட முதல் சாப்டர்ல, அதோட கேப்பை வந்து இங்கேருந்து கண்டுபிடிச்சி எடுத்திருக்கீங்க என்பது தான் வந்து நீங்கள் இங்கே நீங்கள் குறிப்பிட வேண்டிய ஒரு செய்தி. அடுத்து வந்து டு கன்ஸ்ட்ரக்ட் யுவர் தியரட்டிக்கல் மாடல் அல்லது கான்செப்சுவல் ஃப்ரேம் ஒர்க். இப்போ
இது எல்லாருக்கும் பொருந்தாது. சில ஆய்வாளர்கள் வந்து கான்செப்சுவல் ஃப்ரேம் ஒர்க் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஆய்வில் கொடுக்கணும். குறிப்பாக வந்து இந்த குவான்டிடேட்டிவ் ரிசர்ச் செய்கிறவங்க வந்து அவர்கள் வந்து அந்த கான்செப்சுவல் ஃப்ரேம் ஒர்க் கண்டிப்பாக கொடுக்கணும். அப்போ அந்த கான்செப்சுவல் ஃப்ரேம் ஒர்க் அவங்க கொடுக்குறாங்கன்னா அது எப்படி கொடுக்குறாங்க, திடீர்னு அவங்க ஞான உதயத்தில் போய் கொடுக்க முடியாது பாருங்களா. அப்போ அதுக்கு முன்னாடி வந்து பல ஆய்வுகளை வந்து அவங்க வந்து ரிவ்யூ பண்ணும் பொழுது, படிக்கும் பொழுது, முந்தைய ஆய்வுகளை வந்து பார்க்கும் பொழுது தான் அவங்களுக்கு தெரியும் இப்படிலாம் வந்து அந்த கான்செப்சுவல் ஃப்ரேம் ஒர்க் வந்து அமைச்சிருக்காங்க. அந்த ஆய்வுகள்லாம் சொல்லப்பட்ட விஷயங்கள் ஃபேக்டர்ஸ்லாம் நீங்கள் எடுத்து ஒரு குரூப்பிங் போடலாம், ஒரு கேட்டகரைஸ் பண்ணி ஒரு ஃப்ரேம் ஒர்க் அமைக்கலாம். ஸோ இப்போ இதுக்கெல்லாம் நீங்கள் எப்படி செய்ய முடியும்னு கேட்டிங்கன்னா முந்தைய ஆய்வுகள் தான் உங்களுக்கு வந்து உதவி செய்யப்படுகிறது. ஓகேங்களா? சரி, அடுத்ததாக டு அண்டர்ஸ்டாண்ட் த மெத்தடாலஜி. சில வேலைகளில் உங்களுக்கு வந்து உங்களுடைய மெத்தடாலஜியில் வந்து நல்ல புலமை பெற்றிருந்தாலும் கூட, நல்ல ஆழ்ந்த நுணுக்கங்களை தெரிந்து வைத்திருந்தாலும் கூட, உங்களுடைய ஆய்வு தொடர்பான முந்தைய ஆய்வுகளை நீங்கள் பார்க்கும் பொழுது அவர்கள் எவ்வாறான ஆய்வு கருவிகளை பயன்படுத்தியிருக்கின்றார்கள், இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எந்த மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பயன்படுத்தியிருக்காங்க, என்ன மாதிரியான அப்ரோச்சஸ் பயன்படுத்தியிருக்காங்க என்பதையும் வந்து நீங்கள் உங்களுடைய முந்தைய ஆய்வுகளிலிருந்து நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கின்றீர்கள். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப தியோரட்டிக்கலாக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அப்புறம் கொஞ்சம் ஒரு சில சாம்பிள்ஸ் நம்ம செஞ்சு பார்ப்போம். ஓகே, இப்போ ஒரு ஒரு சில ரெண்டு மூணு ஸ்டெப்லேயே வந்து ஸ்டெப்ஸில் வந்து நம்ம வந்து உங்களுடைய லிட்ரேச்சர் ரிவ்யூ வந்து எப்படி செய்யலாம் என்பதை வந்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ ஒன்றாவது வந்து என்னென்னாங்க, ஃபைண்ட் த ரெலவன்ட் ரிசர்ச்சஸ் அப்படின்னா இதுக்கு முன்னுக்கு பல ஆய்வுகள் நடந்திருக்கும். இப்போ உங்களோட தலைப்பு என்னன்னு பார்த்துட்டுமா, நம்ம முதல்ல உங்களுக்கு முதல் வகுப்புலேயே நாங்கள் சொன்னேன், ஆய்வுல வந்து தலைப்பு இருக்கும், தலைப்புல வந்து கன்ஸ்ட்ரக்ட் இருக்கும், அந்த கன்ஸ்ட்ரக்ட் தான் முக்கியம், அந்த கீவேர்ட்ஸ். ஸோ அந்த கீவேர்ட்ஸை நீங்கள் வந்து எடுத்துக்கொண்டு முக்கியமாக ஏற்கனவே ஒரு மூணு கீவேர்ட் இருக்கும் பாருங்களா உங்களோட தலைப்புகளில், குறைந்தபட்சம் ஒரு மூன்று இருக்கும், இல்லைனா சில பேருக்கு மேபி ரெண்டு கூட இருக்கலாம். ஸோ அந்த மூணு கீவேர்டை எடுத்துட்டு தான் நம்மளுடைய லிட்ரேச்சர் ரிவ்யூக்கான பஹன் தேட போகிறோம். ஓகேங்களா? எப்படி தேட போகிறோம் அப்படின்னு சொன்னால், த ஈஸியஸ்ட் மெத்தட் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கூகுள் ஸ்காலர். இப்போ உலகத்தில் இருக்கிற பல ஆய்வுகள் வந்து எல்லாமே வந்து கூகுள் எல்லாமே இல்லை, நிறைய ஆய்வுகள் வந்து இந்த கூகுள் ஸ்காலரில் வந்து பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. அப்போ நம்ம கூகுள் ஸ்காலர் வந்து ஒன் ஆஃப் த பெஸ்ட் சர்ச் இன்ஜின் ஃபார் அகடமிக் மெட்டீரியல்ஸ். ஓகேங்களா? த பெஸ்ட் அப்படின்னு கேட்டால் எதுக்காக பெஸ்ட்ன்னு சொல்கிறோன்னா, கூகுள் ஸ்காலர் உங்களுக்கு வந்து ஃப்ரீ, எல்லா ஆர்டிகல்ஸும் உங்களுக்கு அதில் ஃப்ரீயாக கிடச்சிடாது, சில ஆர்டிகல்ஸ் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கிடைக்கும், சில இது வந்து நீங்கள் வாங்கக்கூடிய நிலையில் இருக்கும். ஓகே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்ல நம்ம என்ன செய்யறோம்னா, கூகுள் ஸ்காலரில் போகலாம், போயிட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு தலைப்பில் நீங்கள் வந்து கீவேர்டில் வந்து நீங்கள் வந்து தட்டச்சு செஞ்சீங்கன்னா அதில் ரெலவன்ட் ஆர்டிகல்ஸ் அல்லது ரெலவன்ட் ரிசர்ச்சஸ் வந்து இதுக்கு முன்னாடி வந்து செய்த ஆய்வுகள்லாம் வெளிவரும். இது ஒரு மெத்தடு. அதில் இருந்து நீங்கள் சில விஷயம் சில வேலைகள் வந்து நீங்கள் வந்து அந்த ஆர்டிகல்ஸ் வந்து வாங்கக்கூடிய நிலையில் இருக்கும். அப்படி வாங்கக்கூடிய நிலையில் இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களுடைய யூனிவர்சிட்டியோட டேட்டா பேஸ் இருக்கும் பாருங்களேன், ஒன்லைன் லைப்ரரின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ அந்த லைப்ரரியில் போயிட்டு அந்த டேட்டா பேஸில் போயிட்டு ஏற்கனவே நீங்கள் தேர்ந்தெடுத்த அந்த ஆர்டிக்கலோட தலைப்பை வந்து உங்களோட யூனிவர்சிட்டியோட லைப்ரரி சர்ச் இன்ஜினில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆர்டிகல்ஸ் வந்து வாங்கி இருந்தால் சில வேலைகளில் உங்கள் யூனிவர்சிட்டி வாங்கி வச்சுருந்தா லைப்ரரி வாங்கி வச்சுருந்தா அது இலவசமாக கிடைக்கும். அப்படியே அந்த ஆர்டிகல்ஸ் வந்து உங்கள் லைப்ரரி இல்லைன்னா நீங்கள் உங்கள் லைப்ரரியன்கிட்ட வந்து நீங்கள் வந்து எழுதி கேட்கலாம், இந்த ஆர்டிகல்ஸ் வந்து எனக்கு வந்து வேண்டும், வாங்க முடியுமா. ஏன்னா சில ஆர்டிகல்ஸ் தான் சரியான விலையாக இருக்கும், $100 $200 கூட சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு பாருங்களேன். ஸோ அதெல்லாம் அவ்வளோ பணம் கொடுத்து நம்ம வந்து ஆர்டிகல்ஸ் படிக்கணும் இன்றைக்கி அந்த தேவை இல்லை, எல்லாமே நமக்கு இலவசமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அப்போ எங்கெல்லாம் நீங்கள் இலவசமாக கிடைக்குமோ நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதையும் தாண்டி நீங்கள் பணம் கொடுத்து வாங்குகிற ஆர்டிக்கல் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வாங்கி படிக்கலாம். ஓகேங்களா? அப்போ மொதல் வந்து நான் சொன்னது கூகுள் ஸ்காலரில் நீங்கள் தேடுவது, ரெண்டாவது வந்து யூனிவர்சிட்டி டேட்டா பேஸில் தேடுவது, மூன்றாவது இது ஒரு புதிய மெத்தட் சொல்ல முடியாது. நான் நிறையா நம்மளை அறியாமே நம்ம இதை பயன்படுத்திக்கிட்டு இருப்போம். எப்படின்னா ஸ்னோபோலிங்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஆர்டிக்கல் கிடச்சிருச்சு, அந்த ஆர்டிக்கல் வந்து நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க. ஓகே, படிச்சுட்டே இருக்கும் பொழுது அந்த ஆர்டிக்கல் உங்களுடைய தலைப்பு தொடர்பான ஆர்டிக்கல் தான். அந்த தலைப்பு அந்த ஆர்டிக்கல்ஸ் கீழே பகுதியில் ரெஃபரன்சஸ்ன்னு ஒன்று இருக்குல்ல, ஓகே, அந்த ரெஃபரன்சஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கின்ற ரீசன் ஆர்டிகல்ஸை நீங்கள் வந்து இன்னொரு ரிசர்ச் போயிட்டு பண்ணலாம், சரி தேடி பார்க்கலாம்.
அந்த ஆர்டிகிள்ஸ்ல வந்து அவரோட ஆய்வு தொடர்பாக வேற வேற என்னென்ன தகவல்கள் கொடுத்திருக்காரு என்பதை நீங்க தேடி பார்த்து இந்த ஆர்டிகிள் வந்து தேடணும். இது ஒன் ஆஃப் த வெரி ஈஸியஸ்ட் மெத்தட். ஸ்னோபோலிங் சாம்பிளிங் சொல்லுவாங்க, சாம்பிளிங் சாரி, ஸ்னோபோலிங் மெத்தட். ஸ்னோபோலிங் மெத்தட் அப்படின்னா வந்து ஒன்றை கொண்டு இன்னொன்னை தெரிந்து கொண்டே போவது, ஒருத்தர் மூலியமா இன்னொருத்தர் தெரிஞ்சுக்கணும்ல. அந்த மாதிரி ஒரு ஆர்டிக்கல்ல இருந்து அதோட ரெஃபரன்சஸ் அடி துணை நூல்களை வைத்துக்கொண்டு, மேற்கோள் நூல்களை வைத்துக்கொண்டு இன்னொரு நூலை வந்து நம்ம தேடிட்டு போயிட்டு இருக்கோம், அல்லது ஆர்டிகல்ஸ் கட்டுரைகளை வந்து தேடிட்டு போயிட்டு இருக்கோம். அப்ப இந்த ஸ்னோபோலிங் மெத்தட் நம்ம பயன்படுத்தி கொண்டு கூட நம்மளோட ஆய்வுகளை ஆய்வுக்கட்டுரைகளை தேடலாம். அடுத்து வந்து ரிவ்யூ ரிலேட்டட் டிசர்டேஷன். இந்த டிசர்டேஷன் சொல்லும் போது இங்கதான் வந்து நம்மளுக்கு வந்து டிசிஸ் நமக்கு கிடைக்கும், ஓகேங்களா. ஸோ இன்னொரு வகை, இதுக்கு முன்னாடி சொன்னதெல்லாமே வந்து ஆர்டிகல்ஸ், மேபி சில புக்ஸ் கூட இருக்கலாம், ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க உங்களுடைய முந்தைய டீசிஸ் டிசர்டேஷன்ஸ். அப்போ பலர் பலர் இல்லை, ஒரு சிலர் மேபி உங்கள் தலைப்பிலே வந்து சில ஆய்வுகளை வந்து மேற்கொண்டிருக்கலாம். அப்போ அந்த தலைப்பை நீங்கள் போய் பார்க்கும் பொழுது, அந்த டீசிஸ் எடுத்து பார்க்கும் ஆய்வீட்டை எடுத்து பார்க்கும் பொழுது, அந்த ஆய்வீட்டில் அவங்க ரெஃபரன்சஸ் கொடுத்துருப்பாங்களே, மேற்கோள் கொடுத்துருப்பாங்களா, அதுல இருந்து உங்களுடைய ஆர்டிகல்ஸ் வந்து நீங்க தேடலாம், ஓகேங்களா. இது வந்து இன்னொரு மெத்தட், ஓகே. ஸோ இப்ப இந்த ஒரு நாலு வகையில வந்து உங்களுடைய ரெலவன்ட் ஆர்டிகல்ஸ் வந்து நீங்க தேடலாம். இப்ப நம்ம வந்து ஒரு எடுத்துக்காட்டு நம்ம பார்க்க போகிறோம், ஓகே. இந்த கூகுள் ஸ்காலர்ல வந்து லாங்குவேஜ் அண்ட் ஐடென்டிட்டின்னு நம்ம இந்த ரெண்டு கீவேர்ட் போட்டிருக்கோம், ஓகேங்களா. சரி, இது ஒரு கீவேர்டா கூட வச்சுக்கோங்க, பிரச்சனை இல்லை. ஸோ லாங்குவேஜ் அண்ட் ஐடென்டிட்டி நீங்க வந்து தட்டச்சு செய்த உடனேயே நம்ம வந்து இங்கே அவ்வளோ ஆர்டிகல்ஸ் கிடைக்குது, ஓகே. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது போயிட்டே இருக்கு, பத்து பக்கங்களை தாண்டி போயிட்டு போய்கொண்டே இருக்கின்றது. ஸோ இது வந்து ரெண்டாவது பக்கம், ஓகேங்களா. ஸோ அப்படியே மூன்றாவது பக்கம், நாலாவது பக்கம் நீங்கள் தேடி போயிட்டே இருக்கலாம். அந்த தலைப்பு வர வரைக்கும், லாங்குவேஜ் அண்ட் ஐடென்டிட்டி வர வரைக்கும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு சாம்பிள் பார்க்க போய்க்கிறோம். அதாவது லாங்குவேஜ் அண்ட் ஐடென்டிட்டின்னு பார்த்தோன்னே, இதில் நீங்கள் இன்னொரு முக்கியமாக கவனமாக நீங்கள் பார்க்க வேண்டிய இன்னொரு செய்தி வந்து என்னவென்றால், இங்கே வந்து ஆர்டிகல்ஸோடைய அந்த வருடங்கள் கொடுத்துருப்பாங்க. சின்ஸ் 2021, since 2020, since 2017, கஸ்டம் ரேஞ்சுன்னு இருக்கு பாருங்களேன். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் உள்ள ஆர்டிகல்ஸ் நீங்கள் தேடுறதா தான் கஸ்டம் ரேஞ்ச் போயிடலாம். ஆனால் பொதுவாக நம்ம இந்த ஆய்வு உலகத்தில் வந்து ஒரு 5 ஆண்டுகளுக்கு உட்பட்ட ஆய்வு கட்டுரைகளை பார்ப்பது தான் ரொம்ப சிறந்த ஒரு முறையாக பார்க்கப்படுகின்றது. பட் அதுக்கு முன்னுக்குள்ள சில கட்டுரைகள் கூட நீங்கள் எடுக்கலாம் தேவை கருதி. குறிப்பாக உங்களுக்கு வந்து தியரிட்டிக்கல் ஆஸ்பெக்டில் வந்து உங்களுக்கு வந்து இன்புட் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் போய் தேடி எடுக்கலாம். பழைய ஆர்டிகல்ஸ்க்காக கூட இருக்கலாம், ஏன்னா தியரிலாம் வந்து சில வேலைகள் வந்து பழைய தியரி கூட நம்ம பயன்படுத்த, கோட்பாடுகள் கூட நம்ம பயன்படுத்தக்கூடிய நிலை இருக்கும். ஆக அதனால அதை வந்து நம்ம பிறகு பார்ப்போம். இங்கே வந்து நம்ம என்ன செய்யலாம்னா, இந்த கடைசி ஒரு 5 ஆண்டுகளுக்கு உட்பட்ட ஆய்வு கட்டுரைகளை மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுவோம். உதாரணத்துக்கு சின்ஸ் 2017 எடுத்துக்கோமே. அப்போ சின்ஸ் 2017 நீங்கள் அங்கே தட்டினுடைய உடனேயே உங்களுக்கு வந்து அந்த ஆர்டிகல்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அது ஃபில்டர் பண்ணி கொடுத்துருச்சு, ஓகேங்களா. சரி, இப்போ வந்து நம்ம பார்க்குறோம். நான் போட்டது வந்து லாங்குவேஜ் அண்ட் ஐடென்டிட்டி. ஸோ இங்கே வந்து இன்ட்ரோடக்ஷன், ஐடென்டிட்டி, டிரான்ஸ் டிசிப்ளினரி அண்ட் த குட் லாங்குவேஜ் டீச்சர். இப்போ இது நம்மளுக்கு நேரடி சம்மந்தம், தலைப்பு பார்த்தாலும் தெரிஞ்சிச்சு இது நேரடி தொடர்பு இல்லை, ஓகே, இதை நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. ரெண்டாவது லாங்குவேஜ் அண்ட் ஐடென்டிட்டி, இது வந்து 2017 வழியாக இருக்கு. இது நம்ம நம்மளுடைய ஆய்வு சார்ந்து இது சொல்லப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குங்களா? லாங்குவேஜ் அண்ட் ஐடென்டிட்டின்னு சொல்லும் போது இதை நான் வந்து என்ன செய்யறேன், இப்ப நான் இதை தட்டுறேன், ஓகே. தட்டின உடனே எனக்கு வந்து ஆர்டிகல்ஸோடைய சம்மரி இங்க கொடுத்துருக்காங்க, ஓகே. இங்க வந்து எனக்கு வந்து அப்டிராக்ட் வரல. சரி, அப்டிராக்ட் வரலன்னா பரவாயில்ல, இங்க நீங்க படிக்கிறீங்க, த லாங்குவேஜ் ஸ்போக்கன் பை சம்படி அண்ட் ஹிஸ் ஐடென்டிட்டி அஸ் எ ஸ்பீக்கர் ஆஃப் திஸ் லாங்குவேஜ் இன்செப்பரபிள் அப்படின்னு இவங்க கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து இருக்கிற ஒரு கொட்டேஷன் மாதிரி இருக்கு, லீப் எக்ஸோட கொடுத்துருக்காங்க. பட் நீங்கள் வந்து என்ன செஞ்சிடலாம், டூல்ஸ் நீங்கள் வந்து பிடிஎஃப்ல வந்து தட்டி பார்க்கலாம். பிடிஎஃப்ல ஏதாவது தகவல் கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கலாம். பிடிஎஃப்ல தகவல் இருக்கா இல்லை? இந்த ஆர்டிக்கல் நீங்கள் வாங்கணும்னா, டவுன்லோட் பண்ணணும்னா $42 நீங்கள் கட்டணும். ஸோ $42 ஏற்கனவே ஒரு 200 வந்துருச்சு மலேசியாஸ். ஸோ அதனால இது நீங்கள் வாங்க வேண்டிய அவசியம் இருக்கா? அவசியம் இல்லை, அப்போ இது வாங்க வேண்டாம், ஓகே. பட் இங்கே நம்மளுடைய அப்ஸ்ட்ராக்ட் கூட முழுமையாக கிடைக்கல. ஸோ அதனால் இதை நீங்கள் திரும்ப வெளியாகிட்டு இதை நீங்கள் பார்க்க வேண்டாம், வேற கட்டுரை நீங்கள் தேடி பார்க்கலாம். இப்போ வேற கட்டுரை வந்து லாங்குவேஜ் டீச்சர் ஐடென்டிட்டி ரிசர்ச் தொடர்புடையதாக இருக்கா இல்லை? ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக லாங்குவேஜ் டீச்சருக்கு போயிட்டாங்க, அது நமக்கு தேவையில்லை. ஸோ அதையும் நீங்கள் விட்டுருங்க. விட்டுட்டு லாங்குவேஜ் அண்ட் ஐடென்டிட்டி பியாண்ட் த மெயின் ஸ்ட்ரீம்,
டெமோக்ராட்டிக் அண்ட் ஈக்விட்டி இஷ்யூஸ். ஸோ இது நமக்கு சம்மந்தப்படுதா? ஸோ எனக்கு ஒன்றும் உறுதியாக தெரியல. ஸோ அதையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ இப்படியே நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கீங்க. நமக்கு வந்து லாங்குவேஜ் அண்ட் ஐடென்டிட்டி வந்து கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக எதாவது சொல்ல முடியாதுன்னு பார்க்கலாம். ஓகே, கிச்ச ஐடென்டிட்டி லாங்குவேஜ். ஓகே, பிடி ஃபார் லாங்குவேஜ் அண்ட் ஐடென்டிட்டி. இந்த பிடின்றது வந்து அவங்க என்ன சொல்ல வராங்க, ப்ரொஃபஷனல் டெவலப்மெண்ட். அப்போ ப்ரொஃபஷனல் டெவலப்மெண்ட் நம்ம சம்மந்தமாக செய்யலை. ஸோ அதையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். அப்போ கீழே ஒன்று ஒன்று செஞ்சுருக்காங்க பாருங்களா, லாங்குவேஜ் அண்ட் ஐடென்டிட்டி. ஸோ அப்போ இதை நீங்கள் தட்டுறீங்க, தட்டுனோடனே எஃப்ஸ்ட்ரைக் வருது. ஓகே, இப்போ இங்கே தான் நம்ம வந்து நம்ம வேலையை தொடங்க போகிறோம். ஸோ அப்போ நீங்கள் முதல்ல என்ன செய்றீங்கன்னா, இந்த லாங்குவேஜ் அண்ட் ஐடென்டிட்டின்னு தட்டினோடனே கூகுள் ஸ்காலரில் வந்து உங்களுக்கு வந்து இந்த எஃப்ஸ்ட்ரைக் கிடைச்சிருச்சு. ஸோ முத வேலையாக இந்த எஃப்ஸ்ட்ரைக்கை வந்து நீங்கள் கண்டிப்பாக படிக்க வேண்டும். இது வந்து கொஞ்சம் நல்லா டீட்டெயிலாக தீவிரமாக படித்து நீங்கள் அதை விளங்கி கொண்டீர்கள் என்றால் அது வந்து உங்களுக்கு வந்து லிட்ரேச்சருக்கு பயன்பட போதா இல்லையான்னு அப்புறம் தான் நீங்கள் முடிவு பண்ண போகிறீங்க. நீங்கள் எடுத்தோன்னே நீங்கள் முதல்ல எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணி வைக்க மாட்டீங்க, முதல்ல அப்ட்ராக்ட் படிக்கணும். அப்ட்ராக்ட் படிக்கும்போது இப்போ இதில் வந்து லாங்குவேஜ் அண்ட் ஐடென்டிட்டி கான்ஸ்டிடியூட்ஸ் அ டிஸ்டன்ஸ் டிசிப்ளினரி ரிசர்ச் ஏரியா டீலிங் வித் ஹவ் ஐடென்டிட்டிஸ் ஆர் எக்ஸ்டெண்டட் சாரி இண்டெக்ஸ்ட் எக்ஸ்பிரஸ்ட் அண்ட் கன்ஸ்ட்ரக்டட் த்ரூ வேரியபிள்ஸ் லாங்குவேஜ் யூசஸ் அப்படியே படிச்சுட்டே போகிறீங்க. நமக்கு வேறு என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். எத்னிசிட்டி, ரேஸ், ரிலிஜன், கிளாஸ், ஜெண்டர், செக்ஷுவலிஸ்டி, செக்ஷுவலிட்டி, ஏஜ், அபிலிட்டி அண்ட் டிசபிலிட்டி அண்ட் ஸோ ஆன். ஐடென்டிட்டிஸ் எக்ஸ்பிரஸ் கன்ஸ்ட்ரக்டட் த்ரூ லாங்குவேஜ் யூஸ். ஸோ இதை படித்து கொண்டே வரும் பொழுதே நமக்கு வேறு என்ன தகவல் இருக்குதுன்னு பார்க்குறேன். நான் இப்போ பார்த்துக்கிட்டே இருக்கேன். சரி, இதில் வந்து நமக்கு வந்து சில பதில்கள் வந்து நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா, என்ன பதில் கிடைக்கும்னா, இந்த அப்ஸ்ட்ராக்டில் பொதுவாக தலைப்பு கண்டிப்பாக இருக்கும், தலைப்பு உங்களுக்கு கிடைச்சிடும். ரெண்டாவது வந்து என்ன சாம்பிள், யாருக்கிட்ட அந்த ஆய்வு செஞ்சுருக்காங்க, என்ன மெத்தட் யூஸ் பண்ணியிருக்காங்க, அப்புறம் என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் பயன்படுத்தியிருக்காங்க, அப்புறம் மேபி என்ன தியரி யூஸ் பண்ணியிருக்காங்கன்ற கூட சொல்லியிருக்கலாம். ப்ராப்ளம்ஸ் கூட அவங்க வந்து இதில் ஹைலைட் பண்ணியிருக்கலாம். அப்படி நீங்கள் பார்க்கும் பொழுது இந்த அப்ஸ்ட்ராக்டில் வந்து அவ்வாறான தகவல்கள் வந்து உங்களோட ஆய்வுக்கு வந்து தொடர்புடையதாக இருந்தால் இதை வந்து நீங்கள் வந்து காப்பி இந்த இந்த ஆர்டிக்கல் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணுற முயற்சி பண்ணுறோம். கண்டிப்பாக இது நமக்கு ஃப்ரீயாக கிடைக்காது. ஸோ இது வந்து ஏற்குறைய $7 ஆன்லைன் 48 மணி நேரத்துக்கு மட்டும் நீங்கள் பயன்படுத்தினா நீங்கள் $7 கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி சில கேட்டகரிலாம் கொடுத்துருக்காங்க பாருங்களா. ஸோ அப்போ இதுவும் நம்ம பணம் செலுத்துவதனால நமக்கு இது தேவையில்லை. அப்போ நம்ம என்ன செய்யலாம்னா, இதை வந்து இந்த தலைப்பை மட்டும் நம்ம எடுத்துக்கொண்டு குறிப்பாக யார் எழுதியிருக்காங்க நம்மளுக்கு தெரியணும். ஓகேங்களா, ஓகேங்களா, ஜெங்கர் வந்து இதை எழுதியிருக்காரு. ஸோ இந்த தலைப்பையும் இவரோட பெயரையும் நீங்கள் வைத்துக்கொண்டு வருஷத்தையும் வைத்துக்கொண்டு 2017 இந்த மூன்று தகவலும் வைத்துக்கொண்டு உங்களுடைய யூனிவர்சிட்டியோட டேட்டா பேஸில் போயிட்டு நீங்கள் அந்த ஆர்டிகல்ஸ் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இலவசமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா, ஸோ இது வந்து எப்படி நீங்கள் வந்து கூகுள் ஸ்காலரில் உங்களுடைய ஆய்வு தேடுவதுன்றது பார்க்குறோம். ஓகேங்களா, சரி, நான் வேறு கொஞ்சம் சிம்பிளாக எளிமையாக இருக்கிற இன்னொரு எடுத்துக்காட்டு மட்டும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் இந்த பகுதியில். ஓகே, இப்போ எங்கே வச்சுக்கோமே, லாங்குவேஜ் சாய்ஸ், ஐடென்டிட்டி அண்ட் சோஷியல் டிஸ்டன்ஸ். சரி, இப்போ இந்த ஆய்வு நம்ம படிக்கும் போது இங்கே பார்த்தீங்கன்னா இன்ட்ரோடக்ஷன் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே இருக்கா இல்லை. ஓகே, இன்ட்ரோடக்ஷன் வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. சரி, இது வந்து கம்யூனிகேஷன் அக்கமோடேஷன் தியரி. இந்த தியரி வந்து இவரோட ஆய்வில் பயன்படுத்தியிருக்காரு. நான் முதல்ல சொன்னேன்ல என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து எஃபெக்ட்ல பேசியிருப்பாங்கன்னா தியோரி பற்றி பேசியிருக்கலாம், சாம்பிள் பற்றி பேசியிருக்கலான்னு. ஸோ இவர் வந்து இந்த ஆய்வில் வந்து அவர் கம்யூனிகேஷன் அக்கமோடேஷன் தியோரியை பயன்படுத்தி இந்த ஆய்வை மேற்கொண்டிருக்காரு. ஓகேங்களா, ஓகே. திஸ் ஆர்டிக்கல் எக்ஸமின்ஸ் அ குரூப் ஆஃப் வியட்நமீஸ் எத்னிக் மைனாரிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் லாங்குவேஜ் சாய்ஸ். அப்போ நமக்கு வந்து தெளிவாக கொடுத்துறாங்க யார் சாம்பிள், வியட்நாம் எத்னிக்கை சார்ந்தவர்கள் மைனாரிட்டி ஸ்டூடெண்ட்ஸ். ஓகே, தலைப்பு வந்து அவங்களோட லாங்குவேஜ் சாய்ஸ் தொடர்பாக, அது நம்மளுக்கு வந்து தலைப்பிலே தெரிஞ்சிருச்சு, அதனால தேவையில்லை. அவர் அனாலிசிஸ் சஜஸ்ட் தட்
The strategies or recommendation deployed by individuals can be related to common values, tendencies that are maintained by the groups and communities to which they are belong. Okay, then the finding for you to come here. We observe that enhancing ethno-linguistic vitality of the home and community in which senior members hold a key language maintenance. சரி இப்ப இதுல வந்து ஏற்கனவே வந்து அவங்களுடைய என்ன சொல்லுவாங்கன்னா எல்டர் ஜெனரேஷன்ஸ் வந்து என்ன மாதிரி மொழி பயன்படுத்தியிருக்காங்க அந்த அடுத்த ஜெனரேஷன் கொண்டு போய் சேர்க்கறதுல வந்து என்னென்ன சிக்கல் இருக்கோ அது சம்பந்தமான ஆய்வுகள் செஞ்சிருக்காங்க வேற வந்து ஏற்கனவே இதுதான் சொல்லியிருக்காங்க பாருங்களா அப்ப சாம்பிள்ஸ் பத்தி சொல்லியிருக்காங்க அவங்க பயன்படுத்தின தியரி பத்தி சொல்லியிருக்காங்க இது வந்து அப்டிராக்ட்ல சொல்லியிருக்காங்க ஓகேங்களா சரி இப்ப இது இது கிடைச்ச பிறகு நம்ம வந்து இதுவும் நம்ம வந்து தேடி பார்க்கலாம் முடியாது இங்க இங்க வந்து நமக்கு கிடைக்கல எங்கேயுமே வந்து அது பிடிஎஃப் காப்பி நமக்கு வந்து இலவசமா கிடைப்பது பத்தி போடல ஸோ சில கட்டுரைகள் மேபி உங்களுக்கு இலவசமா கிடைக்கும் அது வந்து நீங்க எப்படி பார்க்கலாம்னு கேட்டீங்கன்னா ஸோ நம்ம ரெண்டு ஆர்டிகல்ஸ் பார்த்தோம் முதல் லாங்குவேஜ் அண்ட் ஐடென்டிட்டி பார்த்தோம் இப்போ வந்து லாங்குவேஜ் சாய்ஸ் ஐடென்டிட்டி அமங் தி வியட்நாமீஸ் ஸ்டூடெண்ட்ஸ் படி பார்த்தோம் கொஞ்சம் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் பிறகு நமக்கு வந்து தேவைப்படும் ஸோ இப்போ இந்த மாதிரி நீங்கள் தேடும் பொழுது எங்களுடைய கூகுள் ஸ்காலரில் சில வேலைகள் வந்து பிடிஎஃப்னு இருக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா பிடிஎஃப்னு இருக்கு ஸோ இது வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும் ஃபுல் ஆர்டிகல்ஸ் வந்துருச்சு இருந்தீங்களா ஓகே இது வந்து முழு ஆர்டிகல்ஸ் உங்களுக்கு வந்து அவங்க வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துறாங்க ஏழு பக்கம் தான் இதை நீங்கள் முழுசாக படிக்கலாம் ஓகேங்களா ஸோ இது வந்து நீங்கள் வேற எங்கேயுமே போய் தேட தேவையில்லை இப்போ இவரோட ஆர்டிகல்ஸ் நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்களேன் இந்த தலைப்பு வந்து நான் முறை கவனிக்கல ஸ்பேஸ் லாங்குவேஜ் அண்ட் ஐடென்டிட்டி பாலிட்டிக்ஸ் இன் ஹையர் எடுக்கேஷன் ஸோ இந்த தலைப்பு சம்பந்தமாக ஏற்கனவே இந்த தலைப்பு சம்பந்தமாக இந்த கட்டுரை உங்களுக்கு வந்து கிடைச்சிருச்சு ஸோ கிடைச்ச கட்டுரை வந்து நீங்கள் வாசிச்சுட்டு போயிட்டே இருக்கீங்க ஓகே இதில் எக்ஸ்ட்ரா கொடுக்கல பட் இருந்தாலும் நீங்கள் இந்த ஆர்டிக்கல் நீங்கள் படிச்சிட்டீங்க படிச்சுட்டே இருக்கீங்க படிக்க முடிஞ்ச உடனே நீங்கள் கடைசியாக பார்த்தீங்கன்னா ரெஃபரன்சஸ் இருக்கும் பாருங்களேன் ஓகே இதுதான் ரெஃபரன்சஸ் ஸோ இந்த ரெஃபரன்சஸ் வந்து இப்போ 1991 2006 1999 2019 ஓகே இவங்க இருக்காங்க பாருங்களேன் ஓகே கேலிட்ஸ் இருக்காங்க ஸோ இப்போ இவங்க வந்து ஏற்கனவே 2019 செஞ்சனால ரீசன்ட் ஆர்டிகல்ஸ் உங்களுக்கு வந்து சமீப கால ஆர்டிக்கலாக இருக்கிறதுனால இந்த ஆர்டிகல்ஸை நீங்கள் தேடி பார்க்கலாம் இப்போ அப்படியே காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் திரும்ப கூகுள் ஸ்காலரில் போட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆர்டிகல்ஸ் இலவசம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லை நீங்கள் போய் மற்ற உங்களுடைய டேட்டா பேஸில் கூட எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ இதுதான் வந்து இந்த ஸ்னோ போலிங் நம்ம முதல்ல பார்த்த ஒரு எடுத்துக்காட்டு ஓகேங்களா சரி இப்போ நான் கொஞ்சம் நேரம் இங்கே கொஞ்சம் ஹோல்ட் பண்ணிட்டு நான் திரும்ப நம்மளுடைய ஸ்லாக்ஸ்க்கு வந்துடுறேன் அப்போ நீங்கள் வந்து படிக்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய அப்ட்ராக்ட் நீங்கள் படிக்கும் பொழுது அந்த அப்ட்ராக்ட் படிச்சுட்டு உங்களுடைய ஆர்டிக்கல் அந்த ஆர்டிக்கல் வந்து உங்களுடைய ஆய்வுக்கு பொருத்தமாக இருக்கா இல்லையான்னு ஒரு முடிவு பண்ணிடுவீங்க நீங்கள் முடிவு பண்ண பிறகு முழு ஆய்வு கட்டுரையும் நீங்கள் படிப்பீங்க இதெல்லாமே ஆய்வு கட்டுரை தாங்க புத்தகம் கிடையாது உங்களோட டீசிஸ் கிடையாது ஓகேங்களா உங்களோட இல்லை மற்றவங்களோட டீசிஸ் கிடையாது இது வந்து ஆய்வு கட்டுரைகள் அப்போ இந்த ஆய்வு கட்டுரைகளை வந்து நீங்கள் வாசிக்கும் பொழுது நீங்கள் என்ன விஷயத்தை அங்கேருந்து வெளிக்கொணர வேண்டும் என்றால் ஒன்றாவது யார் எழுத்தாளர் கட்டுரையாளர் ஆய்வாளர் அவரோட பேரும் வருஷமும் பக்கத்தில் போட்டுருணும் அடுத்ததாக டைட்டில் என்ன டாப்பிக்கில் வந்து அந்த ஆய்வு செஞ்சுருக்காங்க அந்த ஆய்வில் வந்து ரிசர்ச் ப்ராப்ளம் வந்து அதை கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க சொல்லலாம் நேரடியாக சொல்லியிருப்பாங்க சில வேளையில் மறைமுகமாக சொல்லியிருப்பாங்க ஸோ நீங்கள் வந்து மறைமுகமாக சொல்லியிருந்தாலும் கூட அதை நீங்கள் வந்து கேப்சர் பண்ணி வெளியாகணும் அது வந்து நீங்கள் இந்த மெட்டா அனாலிசிஸ்னால் அது ஒன்றும் அந்த டெர்மினாலஜிலாம் பார்த்து பயந்துடாதீங்க மெட்டா அனாலிசிஸ் என்பது நீங்கள் படித்த ஆய்வு கட்டுரைகள்லாம் வந்து படிச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு டெப்லெட் ஃபார்மில் வந்து நம்ம வந்து அதை ஆர்கனைஸ் பண்ணுறோம் இது எதுக்குன்னா நான் அப்புறம் பிறகு சொல்கிறேன் எதுக்கு வந்து நம்ம வந்து இவ்வாறான ஃபார்மேட்டில் வந்து நம்ம வந்து அடுக்கிக் கொள்ள வேண்டும் என்று ஸோ டைட்டில் ரிசர்ச் ப்ராப்ளமாக நீங்கள் தேடி வைப்பீங்க அடுத்தது ரிசர்ச் அப்ஜெக்டிவ் உங்களோட அப்ஜெக்டிவ் வந்து உங்களோட இல்லை அந்த ஆய்வு கட்டுரையில் வந்து மேபி ஒரு ரிசர்ச் அப்ஜெக்டிவாக இருக்கலாம் இல்லை ரெண்டு ஒன்றுக்கும் மேற்பட்டதாக இருக்கலாம் பொதுவாக ஆய்வு கட்டுரைகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரிசர்ச் அப்ஜெக்டிவ் இருக்கும் சில வேலைகளில் அதிகபட்சமாக ஒரு ரெண்டு கூட இருக்கலாம் ஓகேங்களா சில இதில் மூணு கூட போட்டிருக்காங்க பொறுத்திருக்கு எந்த ஆர்டிகல்ஸ் எந்த பப்ளிஷர் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டும் ஓகேங்களா ஸோ ரிசர்ச் அப்ஜெக்டிவ் அதே நீங்கள் எழுதணும் மூணு கொடுத்தாங்கன்னா மூணு எழுதுங்க ஓகேங்களா அடுத்து ரிசர்ச் டிசைன் ஓகே ரிசர்ச் டிசைன் சொல்லும் போது எந்த வகை டிசைன் அவங்க பயன்படுத்த ஏற்கனவே ஒரு ஆறு ரிசர்ச் டிசைன் நமக்கு இருக்குது
இப்ப ஆக்ஷன் ரிசர்ச் என்பது ஒரு டிசைன். அந்த ஆக்ஷன் ரிசர்ச் பயன்படுத்தியிருக்காங்களா எழுதி கொள்ளுங்கள். இந்த ஆய்வு இந்த பாலசுப்ரமணியம் 2020 நடத்தின ஆய்வில் அவர் வந்து தலைப்பு வந்து இந்த தலைப்பு கொடுத்திருக்காரு. அவரோட ஆய்வு கட்டுரையில் வந்து இந்த ப்ராப்ளம் வந்து அவர் ஹைலைட் பண்ணியிருக்காரு. அவரோட அப்ஜெக்டிவ் வந்து ரெண்டு அப்ஜெக்டிவ் வச்சிருக்காரு. அவர் டிசைன் வந்து ஆக்ஷன் ரிசர்ச் பயன்படுத்தியிருக்காரு இல்லைன்னா எக்ஸ்பெரிமெண்டல் ரிசர்ச் பயன்படுத்தியிருக்கு டிசைன் பயன்படுத்தியிருக்காருன்னு நீங்க சொல்லுவீங்க. முடிஞ்சிருச்சா? அடுத்து மெத்தட் போவீங்க. ஸோ இந்த மெத்தடுக்கு போகும்போது இங்கே வந்து நம்ம என்ன செய்வோம்னா குவான்டிடேட்டிவா குவாலிட்டேட்டிவா, இது ரொம்ப சிம்பிள். இப்போ எதெல்லாம் வந்து சயின்டிஃபிக் அப்ரோச் ரீதியில் வந்து கணக்கு ஐ மீன் கல்குலேஷன் இன்வால்வ் பண்ணியிருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு வந்து எஸ்பிஎஸ்எஸ் இருக்கு, இப்போ ஸ்மார்ட் பிஎல்எஸ்ன்னு இருக்கு, இப்போ சேம் மாடல் அப்படின்னு இருக்கு. சேம் அப்படின்னு ஒரு புது புதிய சாஃப்ட்வேர்லாம் வந்துருச்சு பாருங்களேன். ஸோ இப்போ அதெல்லாம் வந்து குவான்டிடேட்டிவ் மெத்தடை வந்து சார்ந்திருக்கு. குவாலிட்டேட்டிவ் மெத்தட் வந்து மேபி அவங்க பயன்படுத்துகின்ற டூல்ஸ் வந்து அட்லெட்ஸ் டி அப்படின்னு ஒன்று இருக்குது, அது பயன்படுத்தலாம். ஸோ அந்த மாதிரி அவங்க பயன்படுத்தின டூல்ஸ் வைத்துக்கொண்டு நம்ம அதை வந்து நம்ம கேட்டகரைஸ் பண்ணலாம் குவாலிட்டேட்டிவாக குவான்டிடேட்டிவானு. அப்படி இல்லைன்னா சில வேலைகள் அவங்க நேரடியாக கொடுத்துருவாங்க. இது வந்து குவான்டிடேட்டிவ் மெத்தட், இது வந்து குவான்டிடேட்டிவ் மெத்தட், இது வந்து மிக்ஸ் மெத்தட். மிக்ஸ் மெத்தட்னா குவாலிட்டேட்டிவும் குவான்டிடேட்டிவும் இருக்குது அப்படின்னு நீங்கள் கொடுத்துருப்பாங்க. அடுத்து சாம்பிள்ஸ். இவர் பாலசுப்ரமணியம் வந்து அவரோட சாம்பிள்ஸ் யார்? மலேசியாவில் இடைநிலைப்பள்ளியில் இருக்கின்ற இடைநிலைப்பள்ளி கீழ்நிலை மாணவர்கள், ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து தமிழ் மொழி மீது அவங்க கொண்டிருக்கின்ற மனப்பாங்கு தொடர்பான ஆய்வை மேற்கொண்டிருக்காருன்னு வச்சுங்களேன். ஸோ அப்போ அந்த சாம்பிள்ஸ் யார்? இடைநிலைப்பள்ளி, தமிழ் மாணவர்கள், கீழ்நிலை மாணவர்கள், ஓகேங்களா? அவங்க தான், அதுதான் அவங்க சாம்பிள். சரி, அவர் மலேசியா முழுசு செஞ்சாரா இல்லை சிலாங்கூர் மாநிலத்தை செஞ்சுருக்காரா இல்லை கெடா மாநிலம் செஞ்சிருக்காரா? பினாங், அப்போ அந்த மாநிலத்தை எழுதிக்கணும். பினாங்கு மாநிலம் எத்தனை சாம்பிள்ஸ்? மேபி 250 சாம்பிள்ஸ் இன்வால்வ் பண்ணியிருப்பாங்க. யார் அவங்களாம்? செகண்டரி ஸ்கூல் கீழ்நிலை மாணவர்கள், அப்புறம் தமிழ் மாணவர்கள். முடிஞ்சு தமிழ் மாணவர் சொல்ல தேவை, ஏன்னா இது வந்து தமிழ் பள்ளி தமிழ் மீது உள்ள மனப்பாங்கு கண்டுபிடிக்கிறதுனால கண்டிப்பாக தமிழ் மாணவர்கள் தான் இருக்கும். ஸோ அதை சொல்ல தேவையில்லை. அடுத்து இன்ஸ்ட்ருமெண்ட். சரி, அவர் ஆய்வில் என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் பயன்படுத்தினாரு? ஓகே, அவர் வந்து குவெஸ்டினர் பயன்படுத்தவர், போரான் கஜிஸ் ரெடி பயன்படுத்தியிருக்காரு. அடுத்தது தெமு பால் பயன்படுத்தியிருக்காரு இன்டர்வியூ, ஓகேங்களா? ஸோ அப்போ ரெண்டும் எழுதிங்க, இன்டர்வியூ தெமு பால் பயன்படுத்தியிருக்காரு. ஃபைண்டிங்ஸ் என்ன சொல்கிறாரு? கடைசியாக அவர் சிம்பிளான் கொடுத்துருப்பாரு, கன்க்ளூஷன் கொடுத்துருப்பாரு. அதாவது அவர் ஆய்வு 250 மாணவர்களிடையே அவர் மேற்கொண்ட ஆய்வின் வழி என்ன தெரியுதுன்னா, தமிழ் மீது மாணவர்கள் வந்து மிகுந்த ஆர்வத்தோடும் ஈடுபாட்டும் இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டாருச்சுங்களா? ஓகே, அதான் ஃபைண்டிங். இது யாரு? பாலசுப்ரமணியம் 2020 செஞ்சிருக்காரு. ஓகே, இதுதான் மெட்டா அனாலிசிஸ். நீங்கள் ஒரு ஆய்வு கட்டுரை படித்தோன்னே இந்த தகவல் எல்லாம் எடுத்து எங்களை நீங்கள் அடிக்கணும், ஒன்றுன்னா நீங்கள் அடிக்கணும். ஓகே, அடிக்கிட்டே போகும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ஒரு ஆய்வு தானே நமக்கு வந்து பார்த்துருக்கோம். இந்த தலைப்பை செஞ்சுருக்காங்க, இந்த மாதிரி ப்ராப்ளம் வச்சுருக்காங்க, இந்த மாதிரி ஆப்ஜெக்டிவ் வச்சுருக்காங்க, இதான் டிசைனு மெத்தட்டு இப்படிலாம் சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து இதே மாதிரி நீங்கள் ஒரு 50 ஆர்டிகல்ஸ் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு அனாலிசிஸ் பண்ண போகிறீங்க. இவ்வளோ 50 ஆர்டிகல்ஸ் நீங்கள் படித்ததில் எந்த ஏரியா வந்து இன்னும் வந்து ஆளுங்க ஒன்றும் வென்ச்சர் பண்ணலை, ஓகேங்களா? அந்த என்ன பகுதியில் ஒன்றும் செய்யலைன்னு நீங்கள் தேடுறீங்களா, அதான் ரிசர்ச் கேப். ஸோ அந்த கேப் உங்களுக்கு எப்படி கிடச்சிச்சுன்னா, இந்த 50 ஆர்டிக்கல் இந்த மாதிரி இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும் பொழுது, இந்த மெத்தா அனாலிசிஸ் செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். மெத்தா அனாலிசிஸ்க்கு வந்து குறிப்பாக கேப் தேடுவதற்கு வந்து இந்த ஆத்தர், இந்த டைட்டில், ரிசர்ச் ப்ராப்ளம், ஆப்ஜெக்டிவ் இதெல்லாம் உங்களுக்கு பெரிதளவில் உங்களுக்கு உதவி செய்யாது. பட் டிசைன், மெத்தட், சாம்பிள்ஸ், இன்ஸ்ட்ருமெண்ட் இது உதவி செய்யும். ஃபைண்டிங்ஸும் உங்களுக்கு உதவி செய்யாது. ஏன்னா ஃபைண்டிங் என்பது வந்து அது அவங்களுடைய ஃபைண்டிங், அவங்க பயன்படுத்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு, அவங்க செய்த சாம்பிள்ஸ்க்கு அவங்க மெத்தட் பயன்படுத்தி மேபி இந்த ஃபைண்டிங் கிடச்சிருக்கும். இதே ஆய்வை நீங்கள் வந்து வேறு வகையில் நீங்கள் அணுகிறீங்களா, அப்போ அது வந்து ஒரு கேப்பாக நீங்கள் சொல்லலாம். ஓகே, இந்த ஆய்வு வந்து உதாரணத்துக்கு நான் ஒரு 50 ஆய்வுகள் நான் செய்தேன். அந்த 50 ஆய்வுகளில் வந்து நான் பார்க்கும் பொழுது எல்லாரும் வந்து குவான்டிடேட்டிவ் மெத்தட் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்காங்க, குவெஸ்டினர் மட்டும்தான் கொடுத்து செஞ்சுருக்காங்க. இன்ஸ்ட்ருமெண்ட் குவான்டிடேட்டிவ் மெத்தட் வந்து பயன்படுத்தியிருக்காங்க, இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வந்து எல்லாமே வந்து சோல் செலிடிக் மட்டும்தான் பயன்படுத்தியிருக்காங்க. அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா, இது வந்து ஒரு முழுமையான ஆய்வாக எனக்கு தெரியல. ஏன்னா ஒரே ஒரு கோணத்துல இருந்தான் பார்த்துருக்காங்க, குவான்டிடேட்டிவ் கோணத்துல பார்த்துருக்காங்க.
ஸோ நான் பார்க்க போகிறது வந்து குவாலிட்டேட்டிவ். ஏன்னா குவான்டிட்டேட்டிவோட சாரி இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய கர்ஜி சிலிடிக் சோல் சிலிடிக்கு அதோடைய ஃபைண்டிங்ஸ் மேபி டிஃப்ரெண்ட் ஃப்ரம் யோர் குட் பி டிஃப்ரெண்ட் ஃப்ரம் யோர் இன்டர்வியூ டேட்டா. அதோட ஃபைண்டிங்கும் வந்து வேறு மாதிரி கூட வரலாம், ஓகேங்களா? ஸோ அதனால் இதுக்கு முன்னாடி 50 ஆய்வுகளை வந்து ஏறக்குறைய ஒரு 45 ஆய்வுகள் வந்து எல்லாமே குவாண்டிடேட்டிவ் தான் செஞ்சுருக்காங்க. ஸோ நான் வந்து குவாலிட்டேட்டிவில் செய்ய போகிறேன். குவாலிட்டேட்டிவில் இன்னொரு 5 ஆய்வும் செய்திருக்கின்றார்கள். ஆனால் அவங்க வந்து இன்டர்வியூ மட்டும்தான் செஞ்சுருக்காங்க. நான் வந்து இன்டர்வியூ ப்ளஸ் அப்சர்வேஷன் செய்ய போகிறேன். அந்த மாணவர் குரூப்பை ஸ்கூல்லே பார்க்க போகிறேன். சில நடவடிக்கைகள் எப்படி இன்வால்வ் பண்ணுறாங்க, உண்மையாகவே ஆர்வமாக பங்கெடுக்கிறாங்களா இல்லையா, தமிழ் மொழி மீது நல்ல மனப்பாங்கு அவங்களுக்கு இருக்கா இல்லையான்னு நீங்கள் போயிட்டு அப்சர்வேஷன் செய்கிறீங்க. அந்த ஃபீல்டில் இறங்கி ஆய்வை வந்து நீங்கள் டேட்டா கலெக்ட் பண்ணுறீங்க, ஓகேங்களா? ஓகே, இதுவும் உங்களுக்கு முடியலையா, ஐ மீன் இப்போ உங்களுக்கு வந்து திருப்தியா இல்லையா? ஸோ நீங்கள் என்ன செய்யலாம்னா, ஏற்கனவே வந்து அவங்க குவாண்டிட்டேட்டிவ் பயன்படுத்தியிருக்காங்களே அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டே நீங்கள் எடுத்துக்கொண்டு கொஞ்சம் அதை மாடிஃபை பண்ணலாம். ரிசர்ச்சில் வந்து நீங்கள் மற்றவங்களுடைய குவெஸ்டினர்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம், ஓகேங்களா? வித் பர்மிஷன், அதாவது அவங்கள அக்னாலேஜ் பண்ணிடணும், ஓகேங்களா? அடாப்டட் இல்லை அடாப்டட் ஃப்ரம் இந்த பர்சனோட, ஓகேங்களா? இன்ஸ்ட்ருமெண்ட் நீங்கள் சொல்லலாம். அப்போ நீங்கள் குவான்டி உங்களுடைய சொல்சைடி பயன்படுத்துவீங்க, இன்டர்வியூ பண்ணுறீங்க, அப்சர்வேஷன் செய்கிறீங்க, அப்போ உங்களுடைய ரிசர்ச்சோட ஃபைண்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ஓகேங்களா? அது நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட் படிக்கும்போது பார்ப்போம். ஸோ இப்போ ஏன் வந்து நம்ம இதெல்லாம் சொல்ல வரேன்னா, இப்போ நீங்கள் மெட்டா அனாலிசிஸ் செஞ்சால் தான், லிட்ரேச்சர் நீங்கள் போய் படித்து இந்த மாதிரி கூறுகளாக பிரித்து எழுதினாதான் உங்களுக்கு தெரியும், ஓ இந்த ஏரியாவில் நமக்கு வந்து இன்னும் கேப் இருக்குது, நம்ம ஒன்றும் இந்த பகுதியை வந்து அணுகவில்லை, பல ஆய்வாளர்கள் இதுவும் அணுகவில்லை, ஸோ நாம் வந்து இந்த மெத்தடை வந்து எடுத்து செய்யலாம் அப்படின்ட்டு நீங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம், ஓகேங்களா? சரி, நேரம் ஆகிக்கொண்டு இருக்கிறது, நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் முடிச்சிடலாம்னு நினைக்கின்றேன். ஓகே, அடுத்ததாக அவுட்லைன் யுவர் லிட்ரேச்சர் ரிவ்யூ ஸ்ட்ரக்சர். ஓகே, ரொம்ப மாணவர்கள் வந்து கேள்வி கேட்பாங்க, என்ன கேள்வினா, எப்படி லிட்ரேச்சர் ரிவ்யூ எழுதுறது, நான் எப்படி டாபிக் அடுக்கிறது, சுசன் பண்ணுறது, சுசன் பண்ணுன்னு சொல்லுது சொல்லும் பொழுது இப்போ என்ன பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பார்ப்பேன்னா, அந்த லிட்ரேச்சர் ரிவ்யூ இப்போ நிறைய பேர் வந்து மேபி அந்த படைப்பிலக்கியமாக எழுதுகிறாங்களா, கதை எழுதுகிறாங்களே, கதை எழுதுகிற மாதிரி நீங்கள் அதை எழுதணும். அதுக்குன்னு கதை எழுதிடக்கூடாது, எல்லா எவிடன்ஸோடு தான் நம்ம செய்யணும். எப்படி கதை எழுது போல எழுதணும் அப்படின்னா, உங்களுடைய ரிசர்ச்சில் வந்து லிட்ரேச்சர் ரிவ்யூவில் வந்து முதல்ல இந்த அவுட்லைன் சொல்லும் போது ஃப்ரேம் ஒர்க் போட்டுக்கணும். ஒன்றாவது வந்து முன்னுரை இருக்கும், முன்னுரைக்கு அப்புறம் வந்து உங்களுடைய கீவேர்ட் கன்ஸ்ட்ரக்ட் இருக்குல்ல, கன்ஸ்ட்ரக்ட் தொடர்பான, அது ரொம்ப அதிகமாக சொல்ல வேணாம், மேபி ஒரு ஒரு பக்கத்துக்கு நீங்கள் எழுதினாலே போதும், ஓகேங்களா? அந்த கன்ஸ்ட்ரக்ட் சம்மந்தமாக, இப்போ தான் லாங்குவேஜ் அண்ட் ஐடென்டிட்டி சொன்னோமா, லாங்குவேஜ் அண்ட் ஐடென்டிட்டி என்ன என்பதை வந்து முந்தைய ஆய்வுகளில் ஆய்வாளர்கள் எப்படி பார்த்துருக்காங்க, உங்களோட ஆய்வில் நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க என்பதை வந்து வரையறுப்பீங்க. அது வந்து லிட்ரேச்சர் ரிவ்யூவில் வந்து நீங்கள் அந்த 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 பகுதியில் வந்து நீங்கள் பேசலாம். இது வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ட் விளக்கிறதுக்கு மட்டும். அதை முடிஞ்ச உடனே நீங்கள் என்ன செய்யலான்னா, சில தலைப்புகளை வந்து நீங்கள் வந்து பிரித்து பிரித்து நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். இப்போ முதல் நான் சொன்னது லாங்குவேஜ் அண்ட் ஐடென்டிட்டினா ஒரு இது, ஓகே. இப்போ முதல் சொன்ன மாதிரி இடைநிலைப்பள்ளி மாணவர்களிட மொழி மீது உள்ள மனப்பாங்கு அப்படின்னா, இடைநிலைப்பள்ளி மாணவர்கள் தமிழ் மொழி மீது உள்ள மனப்பாங்கு அல்லது அவங்களுடைய தாய்மொழி மீது உள்ள மனப்பாங்கு அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு, மற்ற தமிழ் மொழின்னு நீங்கள் தென்னவர்கள் ஆய்வுகள் கிடைக்காது, ஆனால் தாய்மொழி மீது உள்ள மனப்பாங்குன்னு சொல்லி தேடிக்கொண்டு வந்து எல்லாத்தையும் வந்து அந்த பகுதியில் குரூப்பிங் பண்ணிவிட்டு, அதை வந்து நீங்கள் ஐ மீன் குரூப்பிங்கிறது வந்து கேட்டகரைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எழுதிட்டு போகிறீங்க, ஓகேங்களா? சரி, அது எழுதிட்டு பிறகு வந்து முந்தைய ஆய்வுகள் நீங்கள் எழுதலாம். முந்தைய ஆய்வுகள் சொல்லும் போது கஜியன்ல பாஸ் பாஸ் ஸ்டடின்னு சொல்லுவாங்க, அதை நீங்கள் இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து உள்நாட்டு பாஸ் ஸ்டடிஸ், வெளிநாட்டு பாஸ் ஸ்டடிஸ். இது நம்ம சில வேலைகள் வந்து சில பல்கலைக்கழகத்தில் வந்து இந்த உள்நாட்டு வெளிநாட்டுலாம் வேணாம், நீங்கள் பாஸ் ஸ்டடிஸ்னே போட்டு நீங்கள் எழுதலாம் சொல்லிடலாம். உங்களுக்கு தேவை கருதி தேவைன்னா நீங்கள் போடுங்க, இல்லைனா பரவாயில்ல. இப்போ நீங்கள் உள்நாட்டின் சமயத்தில் நீங்கள் ஏன் போட வேண்டிய சூழ்நிலை இருக்குன்னா, அந்த நீங்கள் செய்கிற டாபிக்ஸ் வந்து மேபி வெளிநாட்டுக்கு வந்து அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி பொருந்தும், அந்த கான்டெக்ஸ்ட்க்கு ஏற்ற மாதிரி அது பொருந்தி வரும். ஆனால் நம்ம நாட்டில் வந்து அந்த கான்டெக்ஸ்ட்க்கு ஏற்ற மாதிரி பொருந்தி வர நேரடியாக பொருந்தி வராது. பொருந்தி வராத பட்சத்தில் உள்நாட்டில் இந்த மாதிரியான ஆய்வுகள் வந்து முந்தைய ஆய்வாளர் யார் யாரெல்லாம் செஞ்சுருக்காங்க என்பதை வந்து நாம் கொஞ்சம் எழுதணும். எழுதுனா தான் இங்கே இருக்கிற ஒட்டு மொத்தமாக ஹொலிஸ்டிக்காக இந்த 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 ஃபீல்டில் இந்த ரிசர்ச் இந்த இந்த கான்டெக்ஸ்ட் ஏற்ற நிலையில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப நிபுணத்துவம் பெற்றதாக உங்களை வெளிப்படுத்திக் கொள்ள முடியும். லிட்ரேச்சரையும் சொல்லும் நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்க,
நீங்க எவ்வளவு ஆழமாக இந்த துறையில அறிவு அறிவுடையவர்களாக இருக்கிறீர்கள் என்பதை வந்து லிட்ரேச்சர் தான் சொன்னோம். ஓகேங்களா? சரி, அப்ப இதுல வந்து நான் நாலு விஷயம் கொடுத்துருக்கேன் பாருங்களேன். குரோனாலஜிக்கல் முக்கியம், கதை மாதிரி எழுதணும், வரிசையா அழகாக ஒன்றோடு கோவையாக இருக்க வேண்டும். அந்த கருத்துக்கள் வந்து கூறியது குரல்லாம் இருக்கக்கூடாது. சில வேளைகள் அதுதான் ரொம்ப தலைவலியா இருக்கும், எல்லாமே ஒரே மாதிரி சொல்லியிருப்பாங்க, எப்படி நம்ம அடுக்கிறதுன்னு தெரியாது. குரோனாலஜி என்பது வருஷம், பழசுல இருந்து புதுசுக்கு வர போறீங்களா? ஓகேங்களா? இல்ல புதுசுல இருந்து பின்னோக்கி பழசுக்கு போறீங்களா? பொதுவாக அந்த மாதிரி போக மாட்டாங்க, பழசுல இருந்து முன்னுக்கு முன்னோக்கி வருவாங்க. அப்ப அப்பதான் நம்ம வந்து பார்க்க முடியும் இந்த ரிசர்ச் ஏரியா ஃபீல்டு வந்து எப்படி வளர்ந்து வந்திருக்கு. இப்ப லாங்குவேஜ் அண்ட் ஐடென்டிட்டின்னு சொன்னோமா, அந்த லாங்குவேஜ் அண்ட் ஐடென்டிட்டி கடந்த ஒரு 20 ஆண்டுகள்ல எவ்வாறான வளர்ச்சியை பெற்றிருக்கிறது, எந்தெந்த ஆங்கிள் ஆய்வுகள் அவங்க மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பது அது வருஷ அடிப்படையில பாக்குறது. தீமத்திக்கு சொல்லும் போது நான் முதல்ல சொன்னேன் லாங்குவேஜ் அண்ட் ஐடென்டிட்டி தனியா பிரிக்கிறீங்க. ஒன்னு பிரிக்கிறீங்களா, ஓகே, லாங்குவேஜ் அண்ட் ஐடென்டிட்டி அமங் யூத், ஓகேங்களா, லாங்குவேஜ் அண்ட் ஐடென்டிட்டி அமங் சில்ட்ரன் அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்னும் அதை தலைப்பை வந்து வகைப்படுத்தி கொண்டு உட்பிரிவுகள் கேட்ட மாதிரி நீங்க வந்து ஆர்டிகல்ஸ் தேடலாம். அடுத்து மெத்தடாலஜிக்கல், சில வேலைகள் வந்து நம்ம என்ன செய்யலாம்னா, முந்தைய ஆய்வுகள் நம்ம படிக்கும் பொழுதே ஒவ்வொரு ஆய்வும் கண்டிப்பாக ஒரு மெத்தடை யூஸ் பண்ணியிருப்பாங்க, ஒரு மெத்தடாலஜிக்கல் கண்டிப்பாக எஸ்பெக்ட் வந்து அவங்க தொட்டு எழுதியிருப்பாங்க பாருங்களேன். ஸோ எந்த வகையான மெத்தடாலஜி வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க என்பதை வந்து அதை மட்டுமே நீங்கள் எழுதி கொண்டு போகலாம். இந்த ஏ ரிசர்ச், ஏ ரிசர்ச்சர் இவரே இந்த மெத்தட் யூஸ் பண்ணியிருக்காரு. முதல்ல அந்த மெத்த அனாலிசிஸ் முதல் மெத்தட்னு பார்த்தோம்ல, அந்த மெத்தட் கீழே வந்து சாம்பிள், இன்ஸ்ட்ருமெண்ட்டு, மேபி தியரி கூட நீங்கள் சில வேலைகள் சொல்கிறதா சொல்லலாம். முக்கியமாக சாம்பிளும் இன்ஸ்ட்ருமெண்ட் அதை பற்றி நீங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். இறுதியாக தியரட்டிக்கல், தியரட்டிக்கல்னு சொல்லும் பொழுது நீங்கள் என்ன சொல்லலாம்னா, இப்போ நான் இப்போ லாங்குவேஜ் அண்ட் ஐடென்டிட்டி தொடர்பான ரிலேட்டட் தியோரிஸ் லாங்குவேஜ் அண்ட் ஐடென்டிட்டி தொடர்பான ரிலேட்டட் தியோரிஸ்லாம் என்னென்னலாம் இருக்குது. ஸோ ஏன்னா லாங்குவேஜ் அண்ட் ஐடென்டிட்டி ஒரு பெரிய ஃபீல்டு, அந்த ஃபீல்டில் வந்து எவ்வாறான கோட்பாடுகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு, மேபி ஒரு 10 கோட்பாடு இருக்கும், 10 கோட்பாட்டையும் நீங்கள் விளக்கிட்டு அதுலேருந்து ஒரு கோட்பாடை நீங்கள் தேர்ந்தெடுத்து இந்த கன்சிடரேஷன் ஆஃப் தியரட்டிக்கல் கன்சிடரேஷன் சொல்லிட்டு நீங்கள் தேர்வு செஞ்ச அந்த தியோரியை மட்டும் கொஞ்சம் டீட்டெயிலாக விளக்குவீங்க. இது தியரட்டிக்கல் ஆஸ்பெக்டில் நீங்கள் அந்த லிட்டரேச்சரை வந்து அவுட்லைன் பண்ணுறது. இதெல்லாம் வந்து உங்களுடைய சூப்பர்வைசர்ஸ் எப்படி உங்களுக்கு வந்து ஆலோசனை வழங்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வடிவமைத்துக் கொள்ள வேண்டியதுதான். ஓகேங்களா? ஸோ சில சில சூப்பர்வைசர்ஸ் வந்து இந்த அதர் தியோரிஸ்லாம் தேவையில்லை, ரிலேட்டட் தியோரிஸ்லாம் எனக்கு வேணாம், ஸ்பெசிஃபிக்காக லாங்குவேஜ் அண்ட் ஐடென்டிட்டியில் யாரோட தியோரி சொல்ல போறீங்க, லீப்பேஜ் சொல்ல போறீங்களா? ஸோ லீப்பேஜோட தியோரியை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் வேற உங்களுடைய ஆய்வுக்கு நீங்கள் சென்று விட வேண்டியது தான். ஸோ இதுதான் நீ எழுதுகிற முறை. ஸோ இப்போ நம்ம நான் உங்களுக்கு விளக்குறதுலாம் வந்து சில வேலைகள் வந்து ரொம்ப கொஞ்சம் குழப்பமாக இருந்தாலும் கவலைப்படாதீங்க, நீங்கள் எழுத ஆரம்பிக்கும் போது தான் நீங்கள் சரியாக வந்து எல்லாத்தையும் வடிவமைக்க முடியும். ஓகே, அடுத்து மிக முக்கியமான ஒன்று இருக்குது. ஓகே ஓகே, அது போகிறதுக்கு முன்னாடி ஹவு டு ரைட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எழுத ஆரம்பிக்கிறது முன்னாடி இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய சாஃப்ட்வேர்ஸ்லாம் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த மெண்டலே அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு பாருங்களேன். ஸோ இது வந்து உங்களுக்கு எங்கே உதவி செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தேடுற எல்லா ஆய்வும் இந்த மெண்டலில் ஸ்டோர் பண்ணி வச்சிடும் அந்த ஆய்வு கட்டுரைக்கெல்லாம். அப்போ அதில் யார் அவர்த்து எந்த வருஷம் எந்த தலைப்பு கே எல்லாம் பிடிஎஃப் காப்பியில் அங்கே இருக்கும். அப்போ நீங்கள் லிட்ரேச்சர் இவ் செய்யும் பொழுது ஸ்பெசிஃபிக்காக இப்போ லாங்குவேஜ் அண்ட் ஐடென்டிட்டி தட்டன கையோட அது உங்களுக்கு என்ன செய்யணும், இந்த மெண்டலில் ஸ்டோர் ஆகியிருக்கிற அந்த ஆர்டிகல்ஸில் போய் உங்களுக்கு தேவையான பேராகிராஃப் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி காட்டணும். ஓகேங்களா? ஃபோக்கஸ் பண்ணும்போது நீங்கள் ஹோல் கட்டுரையை நீங்கள் அப்போ படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் முதல் கட்டம் நீங்கள் கண்டிப்பாக படிச்சு தான் ஆகணும். படிச்சுட்டு நீங்கள் எல்லாமே ஃபைல் வந்து இல்லை ஃபைலிங் போட்டு ஃபைலில் போட்டு வச்சுருக்கீங்க, மெண்டலியில் இருக்கும். ஸோ தேவைப்படும் பொழுது நீங்கள் எடுத்து எழுதும்போது நீங்கள் திரும்ப எல்லாத்தையும் படித்து தேட தேவையில்லை. லாங்குவேஜ் அண்ட் ஐடென்டிட்டி தட்டன கையோட அந்த குறிப்பிட்ட பேராகிராஃப் குறிப்பிட்ட அந்த வாக்கியத்துக்கு போய் அங்கே உட்காரோம், அதுலேருந்து அந்த வாக்கியங்களையும் முக்கியமான அந்த தகவல்களை வந்து நீங்கள் எடுத்து உங்களுடைய லிட்ரேச்சர் ரிவ்யூவில் வந்து நீங்கள் எழுதலாம். அப்படி மெண்டலி எல்லாம் பயன்படுத்தலாம், எக்ஸல்ல கூட நீங்கள் செஞ்சுக்கலாம், அது ஒரு கேட்டலாக் மாதிரி செய்து வைத்துக்கொண்டு செய்யலாம். அது ஒரு மெனுவலாக இருக்கும், இது வந்து ஃப்ரீ. மெண்டலி வந்து நீங்கள் நினைக்கிறேன் ஃப்ரீ தான் நினைக்க, குறிப்பிட்ட காலத்துக்கு உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை வாங்க வேண்டியது இருக்கும் நினைக்கிறேன். ட்ரையல் முதல் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ மெண்டலி, இந்த மெண்டலி வந்து சொல்லும் போது கூட நீங்கள் முதல்ல அந்த ஆர்டிகல்ஸ்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும், இந்த மாதிரி 3 கோடு மாதிரி சிம்பிள் இருக்கும், அது தட்டணோன்னா அதெல்லாம் நேராக மெண்டலிக்கு வந்து அப்லோட் ஆகிரும். ஓகேங்களா? ஸோ அது வந்து சில சாஃப்ட்வேர்ஸ் வந்து உங்களுக்கு எப்படி உதவி செய்யறதுன்னு பார்க்குறோம். ஓகேங்களா? சரி, இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொன்னேன் முதல்ல நான் என்னவென்றால், எப்பொழுதுமே
இந்த லிட்ரேச்சர் ரிவ்யூ பகுதியில் வந்து நடக்கிற மிகப்பெரிய தவறு வந்து என்னவென்றால், மாணவர்களிடையே கொஞ்ச நேரம் இங்க ஓகே ஓகே இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு சொந்தோ ஓகேங்களா, என்ன தவறு செய்யறா தெரியுங்களா, ஏ ஆய்வாளர் இதை சொல்லியிருக்காங்க. ஓகே இப்ப உதாரணத்துக்கு பாசர் டன் ஐடென்டிட்டி தொடர்பாக இவர் வந்து இதை சொல்லியிருக்காரு, பாசர் ஐடென்டிட்டி வந்து இந்த மாணவர்கள்ட்ட வந்து இந்த கஜியன் செஞ்சிருக்காரு, இதனால இந்த ஃபைண்டிங் கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம வந்து பெருமாரியாக ரிப்போர்ட்டிங் தான் நடந்துகிட்டு இருக்கு இந்த லிட்ரேச்சர் ரிவ்யூ பகுதியில். ரிப்போர்ட்டிங் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, நம்ம வந்து அது வந்து கிரிட்டிக்கலா அதை எழுதல ஓகேங்களா, அதாவது பன்னுலிசன் செச்சாரு கிரிட்டிஸ்ன்னு சொல்லுவோம்ல ஓகேங்களா, கிரிட்டிக்கலா நீங்க அதை எழுதணும், கிரிட்டிசைஸ் பண்ணணும், முந்தைய ஆய்வாளர்களுடைய ஆய்வு கட்டுரைகளை வந்து நீங்க படிச்சுட்டு ரிவ்யூ பண்றீங்களே. ஸோ ரிவ்யூ பண்ணும் போது அந்த ரிவ்யூ எப்படி இருக்கணும்னா, அந்த ஆய்வோடைய கோத்தன்னு சொல்லணும், அந்த ஆய்வோட லுமஹான் சொல்லணும் ஓகேங்களா. ஸோ எப்படி வந்து கோத்தான் லுமஹான் நீங்க சொல்லுங்க, கோத்தான்னு சொல்லிடலாம் பிரச்சனை இல்லை, ஓ அவர் செஞ்சிருக்காரு சிறப்பா இருக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு அப்படின்னு. எப்படி நீங்க கிரிட்டிசைஸ் பண்ண போறீங்க, எந்த வகையில நீங்க வந்து அதை கிரிட்டிசைஸ் பண்ண போறீங்க. உதாரணத்துக்கு வந்து நம்ம முதல்ல பார்த்தோம், ஒரு ஆர்டிக்கல் ஒன்று இருந்துச்சு, அந்த லாங்குவேஜ் ஐடென்டிட்டி வந்து வெளியூர் உள்ள ஒருத்தர் வந்து செஞ்சிருக்காரு, அவர் மேபி யூனிவர்சிட்டியோட ஒரு லெக்சரராக இருக்கலாம் அல்லது ஒரு ப்ரொஃபஸராக இருக்கலாம், சிக்கல் இல்லை. ஆனால் அந்த ஆர்டிகல்ஸ் நீங்கள் படிச்சுட்டு அதை நீங்கள் ரிவ்யூ செய்யும் போது அந்த மெத்தா அனலிஸ் நீங்கள் போட்டிங்களா செஞ்சுட்ட பிறகு நீங்கள் வந்து அவருடைய ஆய்வில் வந்து குறைய கண்டுபிடிக்கல, உங்களோட பார்வைகளை நீங்கள் எதை பலவீனமாக இருக்குன்றத நீங்கள் வந்து வெளிக்கொணர வேண்டும். அதுதான் உங்களோட பெரிய சவால், குறிப்பாக பிஹெச்டி செய்கிற மாணவர்களுக்கு இது கண்டிப்பாக தேவை. ஏன்னா உங்களுடைய ஆய்வீடு படிக்கும் போதே அந்த லிட்ரேச்சர் ரிவ்யூ பகுதி வந்து பெரும்பாலும் ஆய்வுகள் உங்களுக்கு வந்து மார்க்கிங் வரும்பொழுது பார்ப்போம், எல்லாமே ரிப்போர்ட்டிங்காக தான் இருக்கும், அதை வந்து நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணணும். அடுத்த கேள்வி நமக்கு என்ன வரும்னா, அவர் மிகப்பெரிய ஒரு ஆய்வாளராக இருக்கலாம், ஏன்னா ஒரு வெல் நோன் பப்ளிஷர்ஸ் வெளியிடுகின்ற ஒரு ஆர்டிகல்ஸ் ரிசர்ச் ஆர்டிகல்ஸ் வெளியாகுதுன்னா கண்டிப்பாக பிளைண்ட் ரிவ்யூலாம் போயிட்டு தான் வந்திருக்கு ஓகேங்களா. பல ப்ராசஸ் இருக்கு, பல ஒரு இப்போ ஐஎஸ்ஐயோ இல்லை ஸ்கோப்பஸோ ஒரு கட்டுரை நீங்கள் அனுப்புனீங்கன்னா 1.5 வருஷம் 2 வருஷம் கழிச்சு தான் பப்ளிஷ் ஆகுது பாருங்களேன். அப்போ அவ்வளோ ப்ராசஸ் தாண்டி வந்த அந்த ஆய்வு கட்டுரை படிச்சுட்டு நீங்கள் குறை சொல்கிறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். தயாராக இருக்கணும்னா லிட்ரேச்சர் ரிவ்யூ வந்து நம்ம நிறைய செஞ்சுருக்கணும், நிறைய படிச்சிருக்கணும். ஓகே எப்படி குறை சொல்லலாம், அவரெல்லாம் சொன்னதெல்லாம் சரிதான், ஆனால் அவர் கான்டெக்ஸ்ட்க்கு அவர் சரிதான். இப்போ உதாரணத்துக்கு வந்து தமிழ் பள்ளி படிக்கிற தமிழ் மொழி முதல் சொன்ன மாதிரி தமிழ் மொழி மீது உள்ள மாணவர்களின் மனப்பாங்கன்னு பார்த்தா மலேசியில கான்டெக்ஸ்ட்ல பார்க்குறோம், மேபி அவர் வந்து யூரோப்பியன்ல வந்து அங்கே உள்ள கொரியன் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து அந்த தமிழ் அவங்க தாய்மொழி மீது உள்ள மனப்பாங்கு வந்து அவர் வந்து ஆய்வு செஞ்சிருப்பாரு. ஆனால் அது நமக்கு பொருந்துமா, அங்கே வீக்கெண்ட்ஸ் தான் கிளாஸ் நடக்குது கொரியன் லாங்குவேஜ் கிளாஸ். ஸோ நம்ம நாட்டில் வந்து தமிழ் பள்ளியே இருக்கு, அப்ப கான்டெக்ஸ்ட் வேறையாச்சு. அப்ப அவரோட ஆய்வு அவரோட மாநிலத்துல அவரோட நாட்டுல வந்து அது பொருத்தமா இருக்கு, ஆனா என்ன நாட்டுக்கு அது பொருத்தமா இருக்காது. அப்ப நீங்க அதை வந்து காமெண்ட் பண்ணும். அப்ப இந்த ஃபைண்டிங் வந்து அவருக்கு பொருத்தமா இருந்தாலும் என்னோட ஆய்வுக்கு வந்து அது வந்து டோட்டலி 100% வந்து நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்க சொல்றீங்களே அதுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு இன்னொரு ஆய்வாளரை நீங்க வந்து உள்ள கொண்டு வரணும். இது ஏன்னா இது இன்னொரு ஆய்வுல வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, ஓகே வேறு நிலையில வந்து அவர் பார்க்குறாரு. அப்போ வந்து ஒரு ஆய்வாளர், 2 ஆய்வாளர் 3 ஆய்வாளர் வரைக்கும் ஒரு பேராகிராஃபில் வந்து நீங்கள் வந்து எழுதலாம். பொதுவாக நீங்கள் என்ன செய்யறீங்கன்னா ரீஃப்ரேசிங் தான் நடக்குது. ரீஃப்ரேசிங்னா வந்து ஏற்கனவே செஞ்ச ஆய்வுகளுடைய அப்படியே நம்ம எடுத்து அந்த பத்தியை மட்டும் நம்ம வந்து எழுதி அதை கொஞ்சம் அழகுப்படுத்தி விடுகின்றோம். ஸோ அதை விட மிக முக்கியமானது ஒன்று, அதை வந்து நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணணும். எப்படி நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணலான்னா, அந்த மெத்தட் வகையில் மட்டும்தான் நீங்கள் மெயினாக நீங்கள் வந்து கிரிட்டிசைஸ் பண்ண முடியும். சாம்பிள் குறவாக இருக்குது கூட செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். இவர் வெறும் குவான்டிட்டி தான் செஞ்சுருக்காரு, குவாலிட்டேட்டிவோட மிக்ஸ் பண்ணி செஞ்சுருந்தா இன்னும் நல்ல சாலிடான ஒரு ஃபைண்டிங் கிடச்சிருக்கும். அப்புறம் அவர் பயன்படுத்தின தியரி வந்து மேபி அந்த கான்டெக்ஸ்ட் வந்து பொருத்தமாக இல்லாமல் இருக்கலாம் அப்படின்றதெல்லாம் நீங்களுடைய டிஸ்கஷனில் வந்து வைக்கலாம். டிஸ்கஷன்னா இந்த லிட்ரேச்சர் டிஸ்கஷனில் ஓகேங்களா. ஸோ இங்கே நான் ஒரே ஒரு பற்றி மட்டும் படித்து முடிச்சுட்டு இந்த பதிவு முடிச்சிடலான்னு பார்க்குறேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹைபோதிசிஸ் எம் ஞாத்துக்கன் பகவ சோரா இண்டிவிடு எம் மீலே ஓகேங்களா, யாம மீலே
யாம மிலேக்கி கமாஹிரான் டலம் பாசை இபுண்ட ஜுக மஞ்சாடி மம்புனாய் ஐடென்டிட்டி எத்னி யங் திங்கி அத்தா மம்புனாய் சிக்கா பாசிட்டிவ் திராட கும்புலான் எத்னிக் செலாரஸ் டங்கன் டப்பாத்தான் கஜன் கஜன் சபுலம் இனி ஸோ இவங்கெல்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க பாருங்களேன் சீனன் சொல்லியிருக்காரு ரைட் சொல்லியிருக்காரு ஓகே தனி சொல்லியிருக்காரு யூ சொல்லியிருக்காரு எல்லாம் சொல்லியிருக்காங்க இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க ஓகே இந்த என்ன சொல்கிறாங்கன்னா இந்த கமாஹிரான் பாசை டலம் கமாஹிரான் டலம் பாசை இபுண்ட இருந்துச்சுன்னா அவங்க மொழி மீது சிக்கா பாசிட்டிவா இருக்காங்களாம் அப்படின்னு சொல்றாங்க சில அரசுங்க கஜங்கையில் இருப்பார் அடுத்த வரியில பாத்தீங்கன்னா டப்பாப்பு கஜன் எம் பொருளி டப்பாத்தன் எம்பர் பேசு தான் பெர்காய்தான் அந்தாரு குமாயிரான் பாசு இபுண்டு ஐடென்டி அக்னி மா என்ன சொல்லியிருக்கேன்னா என் தெல்லாம் கஜி ஜெனரசி கடுவ குலோங்கன் டேவாஸ் சீனா டி கனடா மன் டப்பாத்தி பஹாவ பாச இபுண்ட கம்யூனிட்டி திசபோ ஹன்ய பெர்காய்தான் நீங்க கபோலியான் சிசுறாங்க இத்து உன்தோ melakukan ritual-ritual agama dan budaya sahaja. Apa yang nak suruh anda? Anda ada unu rai wal suruh tadi. Itulah urpadu sarin suruh itu. Inggalah suruh nanti. Adakah maa yang nak suruh karena apalah unu illa. Aung vandu moli ila vandu alu me yirna alo. Adu pain padu tadila nalala sindana illa. Aung adikima anda ritual smatum pain padu sarin didik matta pain padu terangin suruh rangga. So hal ini bermaksud mereka hanya menggunakan bahasa warisan sebagai suatu keperluan dalam melengkapkan aktiviti-aktiviti etnik. Bukannya kerana rasa bangga atau nilai keras komuniti tersebut sudah dimulikirannya. So in the mari ni ngomong dek konyom. Orang ayu berarti kita ina, orang moon ayu berarti uci kita, moon ayu bala berarti uci kita. A berisulir kare, B berisulir kare, C berisulir kare. So A mande B support pandra kare, A mau B yang sana dek, C mande, awal mande idir kindra, apni datulah, gua yang dek pati le mande ni ngi badam sini. ஸோ இது வந்து இப்போ ரொம்ப மேபி டூ ஏர்லி நீங்கள் டிசிஸ் எழுதி கொண்டு இருக்கும் பொழுது அப்பப்போ நீங்கள் வந்து அதை கொஞ்சம் கருத்தில் கொண்டு மாற்றம் செய்து கொள்ளலாம் குறிப்பாக இது வந்து எழுதிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும் ப்ரொப்போசல் தயாரிக்கின்ற நிலையில் இருக்கிறவங்க வந்து இது கொஞ்சம் அட்வான்ஸ் லெவலாக இருக்கும் ஸோ பரவாயில்ல முடிஞ்ச அளவுக்கு நம்ம நீங்கள் சொன்ன தகவல் எல்லாத்தையும் வந்து சின்ன ஒரு ரீகேப் பண்ணிடுறேன் முதல்ல நம்ம என்ன செய்யணும்னா லிட்ரேச்சர் வீக்கான சரியான அந்த ஒரு சோர்ஸும் சொல்லுவாங்களா அந்த மெட்டீரியல்ஸ் வந்து தேடுறது வந்து ரிலவென்ட் ரிசர்ச்சஸ் வந்து கூகுள் சர்ச்சில் நீங்கள் தேடலாம் மேற்கொண்டு உங்களுடைய பல்கலைக்கழகம் தேடலாம் தேடி படித்து இதெல்லாம் வந்து மெத்தா அனலிசிஸ் பண்ணிவிட்டு அதுலேருந்து அந்த கேப்பை கொண்டு உங்களோட லிட்ரேச்சரை வந்து நீங்கள் சிறம்பட திறம்பட எழுதலாம் இன்றைக்கி நம்மோட வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆய்வாளர் விரிவுரையாளர் இணைஞ்சிருக்கிறாரு ஸோ அவர் வேறு யாரும் இல்லை நம்மளுக்கு நமக்கு அறிமுகமான டாக்டர் பழனி கிருஷ்ணசாமி அவர்கள் முனைவர் பழனி கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து தற்போது இப்போ ஆசிரியர் பயிற்சி கழகத்தில் விரிவுரையாளராக இருக்கின்றார் அதற்கு முன்பு ஆரம்ப பள்ளியிலிருந்து பிறகு இடைநிலை பள்ளியிலிருந்து கொஞ்ச நாள் இருந்து நெடுங்காலமாக ஆசிரியர் பயிற்சி கழகத்தில் வந்து விரிவுரையாளராக இருக்கின்றார் கல்வி அமைச்சின் உபகார சம்பளத்தின் கீழ் வந்து அவர் வந்து முனைவர் பட்டம் 3 ஆண்டுகள் படித்து விட்டு இப்போ மீண்டும் வந்து அவர் ஐபிஜிஎம்லே வந்து விரிவுரையாளராக பணியாற்றி வருகின்றார் அவரோட ஆய்வு சம்பந்தமான சில பகிர்வுகள் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்கலாம் நினைக்கின்றோம் இந்த இரவு பொழுதுல உங்க அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அன்பு நண்பர் முனைவர் செல்வ ஜோதி அவர்களுடைய அழைப்பின் பேரில் உங்களோடு இணைவதிலே உள்ளபடியே மகிழ்ச்சி நமக்கு எந்த துறையில அல்லது எந்த விஷயத்துல வந்து ஒரு ஈடுபாடு ஆர்வம் இருக்கோ அதை பற்றி அதை ஒட்டி நம்ம வந்து ஆய்வு செய்தால் தான் நமக்கு வந்து மகிழ்ச்சியா இருக்குன்றதுல வந்து நான் முழுமையா நம்புறேன் அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு ஆனா உங்களை போன்ற ஆய்வாளர்களுக்கு சில சமயத்துல உபகார சம்பளமோ அல்லது இந்த மாதிரி ஸ்காலர்ஷிப்போ அல்லது சுத்தி பிளாஜர் எதுவும் கிடைச்சுன்னு சொன்னா அவங்க சொல்ற தலைப்புல தான் செய்யணும் அப்பனா மற்றவங்க விருப்பத்துக்காக நம்ம முதுகலை முனைவர் பட்டம் செய்யணும் அப்படின்ற சில சிக்கல்கள் சில சமயத்துல எழும் ஆனால் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் உங்களுக்கு விருப்பமான தலைப்பில் அல்லது உங்களுக்கு ஈடுபாடு உள்ள தலைப்பில் நீங்கள் ஆய்வு செய்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த ஆய்வு சிறக்கும் சற்று முன்பு பேசிய நண்பர் செல்வஜோதி கூட வந்து அவர் ஈடுபாடு கொண்ட ஒரு பகுதியில் இங்கேருந்து வந்து ஒரு எத்னோகிராஃபி கஜியன் செய்கிற மாதிரி ஒவ்வொரு முறையும் போயிட்டு சபா சரவாவில் அவர் என்ன செய்வார்னு சொன்னால் அங்கேயே உட்காந்து சரவாவில் அங்குள்ள தமிழர்களை பற்றிலாம் ஆய்வு செய்திருந்தார் அங்கே மொழி தாவல் மொழி தழுவல் இதெல்லாம் பற்றி ஆய்வு செய்துட்டு இருப்பார் நான் இங்கே உட்காந்துக்கிட்டு இங்கேருந்து தமிழகத்தில் உள்ளதை வந்து இங்கேயே டாக்குமெண்ட் ரிசர்ச்சாகவே செய்துக்கிட்டு இருந்தேன் பெரும்பகுதி இதை ஏன் சொல்கிறேன்னா இந்த ஆய்வு பின்புலத்தை நான் சொல்லிடணும் அதுக்காக சொல்கிறேன் நான் 19 வயதுலேயே ஆசிரியரானவன் இளம் பிஞ்சு வயதிலேயே ஆசிரியரானவன் தற்காலிக ஆசிரியர் 31 இப்போ 32வது வருஷம் என்னோடய ஆசிரியர் பணியில்
பத்தொன்பது வயசுல முதல் நாள் வந்து காலையில போயிட்டு வேலை கேட்க போயிட்டு அன்றைக்கு மதியமே என்ன ஆசிரியரா வந்து பணியமர்த்திட்டாங்க. காலையில வேலை கேட்க போறேன் சிலாங்கூர்ல ஜேபிஎஸ்ல, மாலையில நான் படித்த அதே வாட்சன் தமிழ் பள்ளியில என்ன ஆசிரியரா நியமனம் செய்யறாங்க. எடுத்துமே இரண்டாம் ஆண்டு மாணவர்கள் போய் போதிக்கிறேன், மாரல் பாடம் மொத பாடம், என்ன பண்ண எது பண்ண ஒன்று தெரியல. நானும் ஒரு மாணவர் பருவத்தில் இருக்க பாருங்களேன், எஸ்பிஎம் முடிச்ச மாணவன், எஸ்பிஎம் படிக்க வாய்ப்பு இருந்தும் வசதி இல்லாதனால வந்து பள்ளியை விட்டு நின்று நான் வேலைக்கு வந்தேன். ஆறாம் மாதம் ஒரு மூணு மாதம் ஸ்கூலில் இருந்தேன், எஸ்பிஎம் படிச்சுட்டு இருந்தேன். அந்த கதையில வேண்டாம், நான் நேராக வரேன். என்னத்துக்கு வரேன்னு சொன்னால், எடுத்தெடுப்புலேயே மாணவர்களை கவர்ந்திருக்கிறதுக்கு எனக்கு கை கொடுத்தது வந்து பாட்டு தான், திரைப்பாட்டு, திரைப்பாடல். ஏன்னு சொன்னால் ஆரம்ப காலத்துலேருந்தே திரைப்பாடல் மீது வந்து ஒரு அலாதி பிரியம் அல்லது ஒரு காதல் அன்பு. அப்போ அந்த பாடல்களை பாடுவதும் பாடல் என்ன இருக்குன்றதை ஆராய்வதிலும் மற்றவர்களுக்கு பாடி பாடி அது பாத்ரூம் சிங்கர் தான் நம்ம, நம்ம ஒன்றும் மேடை பாடகர் இல்லை. ஆனால் இந்த பாடல்கள் உள்ள விஷயங்கள்லாம் மற்றவங்களோடு பகிர்ந்து கொள்ளும் பொழுது அந்த ஒரு சுகம் இருக்குல்ல, அது அது வந்து அது சொல்ல முடியாது, அதை அனுபவிக்கணும். அப்படி அனுபவிக்க அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்த எனக்கு வந்து அந்த வகுப்பில் மாரல் வகுப்புக்கு போயிட்டு மாணவர்களுக்கு முத முதல் சொல்லி கொடுக்கறதுக்கு எனக்கு பாட்டு எம்ஜிஆர் பாட்டும் அது கண்ணதாசன் வாலி எழுதிய அந்த எம்ஜிஆர் பாடல்கள் தான் அப்போ கை கொடுத்தது. நன்னேறி ஒவ்வொரு நாள் பாட்டும் பாட்டு வாத்தியார் வரான்னு தான் எனக்கு அடையாளமே, எனக்கு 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 கொடுக்கப்பட்ட அந்த இது சரிங்களா. அப்போ தொடங்கி அந்த பாடல் விருப்பம் இன்றைக்கு கல்லூரியில் அந்த மாணவர்களுக்கு இலக்கணம் போதித்தாலும் சரி, இலக்கியம் போதித்தாலும் சரி, குறிப்பாக இலக்கியம், ஆனால் இலக்கணத்திலையும் சரி, பயிற்சியில் போதித்தாலும் திரைப்பாடல்களை வைத்து போதிப்பது வந்து எனக்கு என்னோடு ஊறிப்போன ஒரு விஷயமாயிருச்சு. இப்போ என்னோட ஈடுபாடு இப்படி இருக்கையில் கல்வி அமைச்சு வந்து எனக்கு நண்பர் சொன்னது போல் உபகார சம்பளம் கொடுத்தாங்க. முனைவர் பட்டம் படிக்க முதல் முறையாக தமிழ் மொழியிலேயே ஆய்வு செய்வதற்கு உபகார சம்பளம் வந்து கிடைச்சது, நான் பெருமைப்படுறேன். எல்லாரும் கிடைச்சது தமிழ் சார்ந்து செய்ய, தமிழ் மொழியிலேயே எழுதி ஆய்வை வெளியிடுவதற்கு அந்த முதல் முதல் எழுத்துப்பூர்வமாக அனுமதி எனக்கு கிடைச்சது, நான் ரொம்ப பெருமைப்பட்டேன். ஏன்னா அதுக்கு போராடினேன் கொஞ்சம், அந்த போராடி அந்த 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 அனுமதியை பெற்றுக்கொண்டு பெருசாக வாங்கிட்டோம். ஆனால் அது எழுதணுமே, நம்ம வந்து ஒரு முன்னோடியாக இருக்க போகிறோம். நாளைக்கு நம்மளுடைய ஆய்வு வந்து ஆய்வீடு வந்து இபிஆர்டிலையும் இருக்க போகுது, யூனிவர்சிட்டியில் இருக்க போகுது. அப்போ எல்லோரும் பார்ப்பாங்க, இப்போதைக்கு நம்ம எழுதிட்டு போயிடலாம், 10-20 வருஷம் கழிச்சு யாராவது படிக்கும்போது குப்பை மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லக்கூடாதுல்ல, அந்த ஒரு அழுத்தமும் நெருடுதலும் நமக்கு இருக்கணும். அப்போ நம்ம விருப்பப்பட்ட ஒரு பகுதியில் எழுதணுமே. ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்டது வந்து, ஆனால் எனக்கு வந்து லிட்ரேச்சர் கொடுத்தாங்க இலக்கியம். அப்போ இலக்கியத்தோட தொடர்புடைய ஆய்வுகளை வந்து இதுவரைக்கும் எல்லோருமே நம்ம ஒரு ஆய்வு, ஏன்னா அவர் சொன்னார்ல மாறுபட்ட சில வடிவங்களையும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் என்ன அழைச்சிதான் சொன்னார். எனக்கு தெரியும் நீங்களாம் மோட்டு பொண்டிடிக்கானே கல்வி சார்ந்த ஆய்வுகளை தான் மேற்கொள்வீங்கன்னு நான் நம்புகிறேன், அல்லது லிங்குவிஸ்டிக் அந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் இலக்கியமும் நான் செய்ய முடியும், அதை வேறு கோணத்துலையும் செய்ய முடியுன்றதை காட்டுவதற்காகத்தான் இந்த பகுதி. இப்போ இந்த இந்த அழுத்தத்துக்கு மத்தியில் விருப்பத்துக்கு மத்தியில் போய் நுழையும் பொழுது நாவலை பற்றிய ஆய்வு, சிறுகதைகளை பற்றிய ஆய்வு, புதுக்கவிதையை பற்றிய ஆய்வு, நானே முதுகலைப்பட்டதுக்கு வந்து புதுக்கதை தான் செய்கிறேன், மலேசிய தமிழ் புதுக்கதைகள். இப்போ மலேசிய வட்டத்தில் நமக்கு இருக்கின்ற அந்த அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே வேறு என்னத்தை தான் ஆய்வு செய்ய முடியும். அப்படி பார்க்கும் பொழுது அப்புறம் புதுக்கவிதை வந்தது அந்த காலகட்டத்தில், இதை செய்யலாமா அல்லது வேறு ஏதாவது செய்யலாமா, ஏன்னா நான் வந்து இலக்கியத்தில் போய் விழுந்துட்டேன். இப்போ அவர் பரவாயில்ல, அவர் பள்ளிக்கூடம் மாணவர் அந்த மாதிரி போகும்பொழுது மொழி லிங்குவிஸ்டிக்னு வேறு மாதிரி போக வாய்ப்பு இருந்துச்சு. சரி, நமக்கு பிடிச்சது வந்து திரைப்பாடலாச்சு, இந்த திரைப்பாடலை பற்றி ஏன் ஆய்வு செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு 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 ஆர்வத்தின் பேரில் வந்து என்னுடைய மற்ற எனக்கு தெரிஞ்ச பரிச்சயமான நட்பு வட்டத்தில் உள்ள விரிவுரையாளர்கள்ட்ட பேசும்பொழுது ஏன் செய்யக்கூடாதுங்க, அதை முன்னெடுத்து நீங்கள் வேறொரு கோணத்தில் செய்யுங்கன்னு சொல்லும் பொழுது நமக்கு அடுத்து வந்து பெரிய சவாலாக எப்போது என்ன நிற்கும்னு சொன்னாக்கா தியோரி. தியோரி தியோரினு சொல்லி நிறைய பேர் நம்மளாம் பயன்படுத்தி வச்சுருவாங்க, அந்த பயம் இல்லைன்னாலும் நம்ம ஒழுங்காக செய்ய மாட்டோம். ஆனால் அந்த தியோரின்றது வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய விஷயம், அது என்னமோ ஒரு கம்ப சூத்திரம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம பயந்து இருந்த காலகட்டத்தில் அதுக்கும் ஒரு விடுதலை கிடைத்தது. எப்படி கிடைச்சதுன்னு சொன்னால், நம்ம வந்து தமிழ் இலக்கியத்தை செய்கிறோம், தமிழ் இலக்கியத்துக்கு ஒரு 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 தியரியை தேடுறதுக்கு வந்து ஒரு ஆங்கிலேயன் சொன்ன வெள்ளக்காரன் சொன்ன ஒரு தியரியோ ஒரு மலாய்க்காரர் சொன்ன ஒரு தியரியோ வச்சுக்கி நம்ம ஆய்வு ஏன் செய்யணும். நம்ம இலக்கிய வட்டத்திலே நம்ம இலக்கியத்திலேருந்து நம்ம மண்ணிலிருந்து அந்த தமிழ் சார்ந்த ஒரு கோட்பாடு நம்மக்கிட்ட இல்லையா, ஒரு தியரி இல்லையா அப்படின்ற அந்த ஆதங்கத்தின் போது பிறந்தது தான் வந்து என்னுடைய ஆய்வு கோட்பாடும் என்னுடைய ஆய்வு இந்த தலைப்பும். இந்த பின்னணியோடு நாம் வந்து அந்த ஸ்லைட்ஸுக்கு முதல்ல போயிடுவோம். நான் வந்து ஒய்வா இன்னைக்கு என்ன செய்தனோ அதை அப்படியே உங்ககிட்ட காட்டுறேன். அதில் எந்த திருத்தமும் நான் செய்யலை. ஏன்னு சொன்னால் உண்மையாக சொல்கிறேன், அந்த ஆய்வில் திருத்தமே இல்லை. அவங்க எழுத்து பிள்ளைகளை கருத்து பிள்ளைகளை பார்க்குற எழுத்து பிள்ளைகளை தான் பார்த்தாங்க. அதை வந்து நான் திருத்திட்டேன், ஒரு மூணு நாளில் திருத்தி ஒரே வாரத்தில் திரும்ப கொடுத்து முடிஞ்சிருச்சு நம்ம கதை சரிங்களா. அது பெருமையை நான் சொல்ல, நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னாக்கா அதுக்கு போட்ட உழைப்பு அப்படிது. இன்னொன்று சொல்லுனாக்கா, நண்பர் கூட என் கூட வந்திருந்தார், இது முழுக்க முழுக்க நமக்கு வந்து இந்த விடுப்பு கிடைச்சிதுன்னு சொன்னாக்கா, அதாவது உபகார சம்பளமும் கொடுத்து விடுமுறையும் கொடுத்து போய் படிடா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, அது அதுவும் இப்போ கொரோனா வந்துருச்சு, இப்போ கிடைச்சானா பாவம் எல்லாரும் வெளியே போக முடியாது. நான் எங்களுக்கு கிடைச்ச காலகட்டத்தில் வந்து தமிழகத்துக்கு இந்த ஆய்வு பேரை சொல்லி 6 முறை போனேன்.
சொந்த செலவு தான். ஆனா ஆறு முறை போனேன். தமிழகத்துல உள்ள கிட்டத்தட்ட எல்லா பல்கலைக்கழகத்துக்கும் போய் அங்க உள்ள எல்லா ஆய்வேடுகளையும் வந்து என்னோட ஆய்வு தொடர்பான ஆய்வேடுகளையும் பார்க்க வாய்ப்பு கிடைத்தது. பல பேரறிஞர்களை பார்க்க முடிஞ்சது. நான் இது எல்லாத்துக்கும் முன்னோடியா இந்த நாட்டுல இருந்து எனக்கு நம்பிக்கை கொடுத்தது வந்து நான் வந்து தொல்காப்பியத்தையும் திருக்குறளுக்கும் ஒரு கூட்டு போடலான்னு முயற்சி பண்ணினேன். நம்முடைய அக பழைய நமக்கு கிடைத்த ஒரு இலக்கிய இலக்கியம் வந்து நமக்கு தொல்காப்பியம் இலக்கண இலக்கிய ஒரு நூல். அந்த நூல்ல எவ்வளோ தியோரி சொல்லப்பட்டிருக்குது, எவ்வளோ இந்த என்ன கோட்பாடுகள். அந்த கோட்பாட்டுக்கும் இன்னைக்கு மக்கள் விரும்பும் இந்த திரைப்பாடலுக்கும் ஒரு கூட்டு போடணும், ஒரு முடிச்சு போடணும்னு ஒரு முடிவெடுத்தேன். ஆனா தொல்காப்பியத்துக்கு வழிகாட்டுறதுக்கு அப்போதைக்கு இங்க இருந்தவர் வந்து மறைந்த இறையரு கவிஞர் ஐயா சீனி நைனா முகமது. அவரை நான் என்னைக்குமே மறக்க முடியாது. அவர் கொடுத்த நம்பிக்கை வரதான் சொல்லும் போது உண்மையாவே எனக்கு மெய்சில் இருக்கின்றது. அவரு அவருடைய மரபு கவிதை வகுப்பு இதுக்காகவே போனேன். மூன்றாவது வாரம் வகுப்பு நடத்துறோம். அந்த வகுப்பு வந்து அப்ப நான் வந்து எனக்கு கிடைச்சிருச்சு வாய்ப்பு படிக்கிறதுக்கு. அப்ப சொன்ன ஐயாட்ட நீ கவலைப்படாதையா தொல்காப்பியம் தானே பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. அந்த நம்பிக்கை கொடுத்தாரு. நான் உண்மையிலேயே அங்க தஞ்சாவூருக்கு நான் போயிட்டேன் பல்கலைக்கழகத்துக்கு. எங்களுடைய பேராசிரியர்கள் எல்லாம் போயிருக்கோம். போய் ஒரு மூணு நாள் தான் தஞ்சாவூர்ல தங்கினான நண்பர் குமரன் அவர் விரிவுரையாளர் தான் படிச்சுக்கிட்டு இருந்தாரு. அவருடைய இறப்பு செய்தி வருது. யாரு சீனி ஐயாவுடைய இறப்பு செய்தி வருது தமிழகத்துல இருக்கும்போது. அப்படியே இடி விழுந்தது போல இருந்தது. இருந்தாலும் வந்து மனதை தேத்திக்கொண்டு அவர் நம்பிக்கை வார்த்தை கொடுத்தாரு. தொல்காப்பியம் தானையா நம்ம பாட்டம் எழுதுனது தானையா அப்படிதான் சொன்னாரு. பாத்துக்கலாம் ஐயா அப்படின்னு. அப்ப அதுக்கு எனக்கு மன உளைச்சல் ஆயிடுச்சு. இருந்தாலும் வந்து இந்த மாதிரி நிறைய சவால்கள்லாம் வரும் நமக்கு. தமிழ்நாட்டில் உள்ளவங்க வந்து இந்த நாட்டில் உள்ளவங்க மாதிரி அப்படி இப்போ கேட்டால் எதுவும் சொல்கிற மாதிரி அந்த மாதிரி எல்லாரையும் நம்ம வந்து எதிர்பார்க்கவே முடியாது. நமக்கு என்ன தெரியுன்றதை வந்து கேட்பாங்க. இந்த அனுபவங்கள்லாம் நான் அவ்வப்போது பகிர்ந்து கொள்ற வாய்ப்பு இருந்தா இப்போ ஃப்ளைட்டுக்கு நான் வந்துடுறேன். இந்த அனுபவத்தோடு தான் தொடங்கினேன். தலைப்பை முதல்ல முடிவு பண்ணல, ஆனால் ஆர்வம் மட்டும் இருந்துச்சு. என்னுடைய தலைப்பு என்னன்னு கவிஞர் வாலியின் திரை இசை பாடல்களில் அகத்திணை மரபு. இது கவிஞர் வாலி. இது வந்து இந்த ஒரு ஒரு கலைச்சொல்லை நீங்கள் பார்த்துக்கலாம், அல்லது கருச்சொல் பார்த்துக்கணும். அடுத்து திரை இசை பாடல், இன்னொன்று அகத்தினை மரபு. இந்த மூணு கூறுகளை உள்ளடக்கியே தான் என்னுடைய இந்த தலைப்பு. ரொம்ப சுருக்கமாக இருக்கும் பாருங்க. இதை மலாய் மொழியில் வந்து படைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆனால் ஆய்வு கட்டுரை வந்து தமிழில் தான் இருக்குது. படைப்புக்காக நான் மலாயில் வந்து மொழியாக்கம் செய்து படைப்பேன். சரிங்களா, இதுதான் என்னுடைய தலைப்பு. இந்த அகம் அல்லது அகத்தினை அப்படின்ற இந்த தியரி இருக்குல்ல, இந்த கோட்பாடு வந்து இது நம்முடைய என்ன சொல்லுவோம் அது மரபு வரிசான்னு நாங்கள் வார்த்தை சொல்லியிருக்கேன். நான் இங்கே மலாயில் உள்ளது எல்லாத்தையும் படிச்சுக்கிட்டு இருக்க மாட்டேன், நான் தப்பி சொல்லிக்கிட்டே போயிடுறேன். நம்முடைய மரபு வழி வந்தது. அப்போ இலக்கியங்கள் இலக்கியமின்றி இலக்கணம் இல்லை. அப்போ இலக்கியத்திலிருந்து வந்த ஒரு கோட்பாடை தான் வந்து தொல்காப்பியர் அதை தொகுத்தார். அப்போ அவர் தொகுக்கும் போது அகத்தினை வந்து அவர் காட்டும் பொழுது, அகத்தினைனா நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஐந்து திணைகளை தான் நம்ம எப்போதும் படிப்போம். நம்ம கல்லூரியிலையோ அல்லது பள்ளிக்கூடத்துலையோ படித்ததுக்கும் அப்புறம் இந்த ஆய்வுக்காக அதில் நுழைந்து படித்ததுக்கும் ரொம்ப வேறுபாடு. நம்ம புரிஞ்சுக்கிட்டதே வேற. தொல்காப்பியர் வேற ஒரு நிலையிலேருந்து பேசியிருக்காரு. அது ஒரு ஒரு முறையும் படிக்கும்போது வேற மாதிரி சிந்தனை வரும். அடிப்படையில் இந்த அகத்தினை என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அப்போ தான் இந்த ஆய்வுக்குள்ள நுழைய முடியும். அதுக்காக படிக்க போகும் பொழுது அங்கே சொல்ல அறிஞர்கள்லாம் வந்து உங்களுக்கு என்ன தெரியும் அதை படிச்சுட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. இதுக்காக இன்னொரு முறை வந்து படிச்சுட்டு அடுத்த முறை விடுமுறையில் போயிட்டு பார்த்து அந்த மாதிரிலாம் நான் பார்ப்பேன். ஓரளவு இந்த அகத்தினை இயல் ஒன்பது இயல்ல அந்த அகத்தினை இயல் வந்து பொருளதிகாரத்தின் முதல் இயல். அப்போ ஏழு திணைகள் உண்மையிலே இருக்குது. நம்ம வந்து பெரும்பாலும் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலையை பற்றி படிப்போம். ஆனால் வந்து இன்னும் ரெண்டு திணை இருக்கின்றது. ஒன்று வந்து முழுமை பெறாத ஒரு திணை, இன்னொன்று ரொம்ப முத்திப்போன ஒரு திணை. சரிங்களா, அப்போ வந்து அந்த இரண்டு திணையும் சேர்த்து ஏழு திணையாக இருக்கும். இந்த திணைகளில் வந்து உள்ள அந்த கோட்பாடு வந்து எப்படி இலக்கியங்களில் பரவி விரவி இருந்ததுன்றத நம்ம ஏற்கனவே சங்க இலக்கியங்கள்லாம் படிச்சிருப்போம், பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இதே சிந்தனை இன்றைக்கு உள்ள எல்லோரும் விரும்பும் ஒரு ஒரு இலக்கியத்துக்கு வந்து இருக்கா இல்லையா அப்படின்றத பொருத்தி பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த இந்த ஆய்வுக்குள்ள நுழைஞ்சேன். அதில் குறிப்பாக ஏன் நுழைஞ்சேன் சொன்னாங்க, நம்ம பெருமான திரைப்படம்லாம் கேட்கும்போது சில பேர் அனலிசிஸ் பண்ணுவாங்க. அப்போ சொல்லுவாங்க இது பாருங்க இந்த செல்வாக்கு கம்பராமாயணத்தில் வந்து ஒரு செய்தி இந்த பாடல் வந்துருக்குது. இப்போ நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ அப்படி ஒரு பாட்டு வந்துச்சுன்னா இதை வந்து யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் முந்தையும் எவ்வழி அறிவீர் அப்படின்ற ஒரு அந்த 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 பாடலில் உள்ள அந்த சிந்தனை வந்து அந்த செல்வாக்கு இந்த பாடலில் வந்திருக்கு ஒரு திரைப்பாடலில் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம கேள்விப்படுவோம் அடிக்கடி. இந்த செல்வாக்கை மட்டும் கொண்டு வந்து பாடலில் காட்டணும்னு சொன்னாக்கா அது வந்து ஒரு ரைட் ஆப் ஆயிரும். முதல்ல அவர் சொன்னார்ல அந்த மாதிரி வெறும் ரைட் ஆப் நம்ம கொடுக்கறதுக்காக வரல. ஆனால் அந்த செல்வாக்கை காட்டும் பொழுது அதற்கு நம்ம வந்து வலு சேர்க்க ஏதாவது வேணும்னா அந்த தியரி இந்த கோட்பாடு திணை கோட்பாடு கை கொடுத்தது இந்த ஆய்வுக்கு. சரிங்களா, இது வந்து 2500 ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்தது. இது வந்து எல்லா இலக்கியங்களும் இருக்குது. அது எப்படி திரைப்பாடலில் இருக்குன்றத வந்து காண அல்லது ஆய்வு செய்ய தான் வந்து முன்னெடுப்பு செய்தேன். இந்த பின்னணி முதல்ல நான் சொன்ன பின்னணி வந்து என்னுடைய ஆய்வுக்கு முந்தைய பின்னணி. இந்த பின்னணி வந்து பெரும்பாலும் நம்ம பார்த்தோம் சொன்னாக்கா இந்த மலையில போட்டிருக்கோம் பாருங்க, மீடியா மாசா டெலிவிஷன் ரேடியோ சூரா கபாட் நசுபாக்கஞ்சா திருப்பக்க மஞ்சாரி புனந்தோன் பெண்டுங்கார் பொம்பாச்சேடம் பிளாங்கன். இது என்னன்னாக்கா சுருக்கமா மற்ற இலக்கிய வடிவங்கள்லாம் வந்து
தன்னை வாசிப்பதற்காக நேசிப்பதற்காக பார்ப்பதற்காக வாசகர்களையும் நேயர்களையும் தேடி போகின்ற காலகட்டத்துல வாசகர்களே அல்லது நேயர்களே வந்து தேடி வருகின்ற ஒரு விஷயம் அல்லது ஒரு துறை இருக்கு, ஒரு ஒரு ஊடகம் இருக்குன்னா அது நிச்சயமாக திரைப்படம் தான் அல்லது திரைப்பாடல்கள் தான். நாளைக்கு இன்னைக்கு வந்த படத்தை பாடலை நாளைக்கே நம்ம பாடுறோம், முழுமையா பாடுறோம், மனநம் செஞ்சிடறோம். ஆனா ஒரு செய்யுள வந்து ஒன்றாவது சொல்லிக் கொடுத்தது இன்னைக்கு வரைக்கும் மனநமா வைத்திருக்க முடியல. ஏன்னா விருப்பம் அதன் பக்கம் இருக்கின்றது. அப்ப எல்லாரும் விரும்புறாங்களோ இல்லையோ, ஒரு என்ன சொல்லுங்க, வெகுஜன இலக்கியம் சொல்லப்படுகின்ற இந்த திரைப்பாடல் மீது ஆய்வு செய்தால் என்ன, ஏன்னா எல்லாரும் இயல்பாக விரும்புகின்றார்களே அப்படின்னு சொல்லித்தான் இதுக்குள்ள நுழைஞ்சேன். அப்ப தமிழ் அந்த தமிழ் படத்தோட வரலாறுலாம் சொல்ல வேண்டியிருந்துச்சு. 1931 ஆண்டு தான் பேசும் படங்கள் தொடங்கிய பிறகு தமிழ் வரலாறு தொடங்குது. அந்த காலகட்டத்தில் பிறந்த, அதே ஆண்டுல பிறந்த கவிஞர் வாலி தான் என்னுடைய ஆய்வு, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா பாட்டுடை தலைவன். அவரே அவரே அப்படி ஒரு பாடல் எழுதியிருப்பாரு, அவரை எடுத்துக்கொண்டேன். அதுக்கான காரணங்களையும் பிறகு சொல்லலாம். இது வந்து 1931 தொடங்கி வளர்ந்து வந்த ஒரு துறை. ஆனால் வந்து நிறைய ஆய்வு செய்திருக்காங்க, மலேசியாவில் செய்யலை, ஒரு பட்டும் படாமல் செய்திருக்காங்க. இப்போ திரைப்பாடல்கள் நன்னறி பண்பு திருக்குறள் அதெல்லாம் கொஞ்சம் ஒப்பிட்டுலாம் செய்திருக்காங்க. ஆனால் முழுக்க முழுக்க ஆய்வுக்குள்ள நுழைஞ்சி திரைப்பாடலையே முதன்மையாக எடுத்து அதில் வந்து கோட்பாடு அடிப்படையில் யாரும் செய்யலை. அதுவும் ஒரு நம்பிக்கை கொடுத்தது எனக்கு. இப்போ ஒரு ஆய்வு என்றால் வந்து இங்கே கேள்வி கேட்டனாக்கா எனக்கு நேரம் ஆயிரும். நான் என்னுடைய மாணவர்களுக்கு கேள்வி நிறைய கேட்டுக்கிட்டு இருப்பேன், உங்களை நான் கேள்வி கேட்க முடியாது, நேராக வந்துடுறேன். ஆய்வுக்கு வந்து ஆய்வு சிக்கல்ல இருந்து தான் நம்ம வந்து தொடங்க வேண்டும். இப்போ நான் முதல்ல சொல்லிட்டேன் அந்த விஷயம்தான் என்னன்னு சொன்னா, ஒரு சிக்கல் இல்லாம ஆய்வை தொடங்கக்கூடாது. இந்த திரைப்பாடல என்ன சிக்கல் இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய விஷயம். ஆனா சிக்கலை கண்டுபிடிக்க முடிஞ்சது எனக்கு கொஞ்ச நாள் கழிச்சு தான், உண்மையா ஆய்வு சிக்கலே கிடைச்சது. பெருமையா என்ன சொல்லுவாங்க, சிக்கல் இல்லாம ஆய்வுல கை வைக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம வந்து முனைவர் பட்டம் படிக்க போயிட்டோம், அப்ப சிக்கலோட போனோம், நமக்கு வாய்ப்பு தேடணும் கிடைச்சிது, அப்புறம் போயிட்டு தான் ஆய்வு தலைப்பே தேடுறோம். அப்ப சிக்கலோட நம்ம போயிருக்க மாட்டோம் யாருமே, அன்லெஸ் சின்ன பிள்ளையிலேருந்தே நான் இப்படி ஒரு ஆய்வு செய்ய போகிற ஒரு முனைப்போட வாழ்ந்து இந்த உபகார சம்பளத்தை பெற்று அந்த தலைப்பை செஞ்சாங்கன்னா ஆய்வு சிக்கலோட இருக்கலாம். ஆனால் அந்த காலகட்டத்தில் ஆய்வு சிக்கலே மாறி போயிருக்கும். எனக்கு ஒரு நல்ல சிக்கல் மாட்டியது கையில். எப்படின்னு சொன்னால், இந்த திரைப்பாடத்தை குறை சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, நிறையாக சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதில் இலக்கிய செல்வாக்கு இருக்குன்னு ஒரு சாரார் பேசியிருக்கணும், இன்னொரு சாரார் வந்து அது வெகுஜன இலக்கியம், சும்மா குப்பை, மக்களோட நேரத்தை வீணடிப்பது, அது வெறும் வெறும் பொழுதுபோக்கு அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டுற ஒரு கூட்டம் இருக்கின்றது. இந்த குற்றச்சாட்டை உடைத்து எரிய, இந்த குற்றச்சாட்டை உடைத்து எரியணும். அப்ப என்னன்னாக்கா, இந்த பஞ்சாத்தன் மசாலா என்னன்னு சொன்னாக்கா, ஆய்வு சிக்கல் இந்த திரைப்பாடல்களுக்கு வந்து ஒரு இலக்கிய செல்வாக்கோ அல்லது தரமோ இல்லைன்னு ஒரு சாரார் வந்து குற்றம் சாட்டுறாங்க. அதெல்லாம் நான் வந்து காட்டியிருப்பேன், யார் யார் சொன்னாங்க எப்படி சொன்னாங்கன்றதுலாம் ஆய்வு, அவர் சொன்னார் லிட்ரேச்சர் ரிவ்யூ, அதெல்லாம் வைத்து காட்டியிருப்பேன். அதுல வந்து இல்லை என்று நிரூபிப்பதற்காக இந்த ஆய்வு முன்னெடுக்கப்பட்டது. இப்ப ஆய்வு சிக்கல் வந்து திரைப்பாடல் மீது வைக்கப்பட்ட விமர்சனம் அல்லது வந்து ஒரு குற்றச்சாட்டு, சரிங்களா? அதுதான் இந்த பக்கத்தோட சுருக்கம். ஏன்னா எல்லாத்தையும் படித்த சரியாக வராது, நீங்கள் நான் பேசும்போதே படித்து கொள்ளலாம். அடுத்தது, இந்த ஆய்வுக்காக மூன்று நோக்கங்களை வந்து முன்வைத்தேன். ஒன்றாவது வந்து முங்க நாள் பசை சிறி சிறி வாரிசான் அகம் என் திரு பப்பார் மனுஷி லிரி லகு தமிழ் யாங்டி குபா ஒலே வாலி. இது மலையாள வேலை போய் குறாங்க இருக்கும் பார்த்துங்க. எப்படின்னா கவிஞர் வாலியின் திரை இசைப்பாடல்களில் வெளிப்படும் அக இலக்கிய மன்னிக்கணும் என்னென்ன அகத்தினை மரபுகளை அடையாளம் காணுதல், முங்க நாள் பஸ்தி, சரிங்களா? இது வந்து இது என்ன சொல்லுவோம், குவாலிட்டேட்டிவ் ஸ்டடி இது முழுக்க முழுக்க, சரிங்களா? அப்போ அதுதான் முதல் நோக்கம், அடையாளம் கண்டது. ரெண்டாவது, அடையாளம் கண்டுட்டேன், அதை என்ன செய்யணும், அடுத்து நான் வந்து ஆராய வேண்டும், பகுப்பாய வேண்டும். அப்போ அனாலிசிஸ், அனாலிசிஸ் லிரி லகு, சும்மா என்னத்தை ஆராய்வேன், எதன் அடிப்படையில் ஆராய்வேன், இங்கே தான் வந்து அந்த நம்ம திணை கோட்பாடு வருது. முங்க அனாலிசிஸ் லிரி லகு தமிழ் குபஹான் வாலி உன்தோடி கெத்தகரிக்கான் பட திணை யங் செஸ்வாய் பட்டாசர்கான் உன்சோர் உன்சோர் முதல் கரு டான் உரி. அப்படின்னா முதற்பொருள் கருப்பொருள் உரிப்பொருள் ஆகிய அடிப்படையில், கூறுகளின் அடிப்படையில் இந்த திணைன்றல அகத்திணை, இந்த அடிப்படையில் வந்து என்னுடைய ஆய்வை வந்து அனாலிசிஸ், ஒவ்வொரு திரைப்பாடலையும் எடுத்துக்கிறது அது எந்த திணையை சார்ந்தது, எதன் அடிப்படையில் அது அந்த திணையை சார்ந்ததுன்றதை முடிவு பண்ணுறது, அதுதான் அனாலிசிஸ். அப்போ முதல் பொருள் சார்ந்தா, கருப்பொருள் சார்ந்தா, உரிப்பொருள் சார்ந்தான்னு. இந்த திரைப்பாடல் ஆய்வு செய்யும் போது தான் உண்மையிலே எனக்கு சங்க இலக்கியம் நம்ம படித்ததெல்லாம் வந்து உண்மையாக இப்படி தான் படிச்சிருக்கணும் அப்படின்னு புரியவே வந்தது. அப்போ பாருங்கள், திரைப்பாடல் நம்ம குறை சொல்லிவிட முடியாது, திரைப்பாடலையும் சங்க இலக்கியங்களை போல கூறுகள் இருக்கின்றன, அதை இப்படி ஆய முடியுன்றத நம்பிக்கை வந்து இந்த ஆய்வு எனக்கே கொடுத்தது உண்மையிலேயே. அடுத்தது, மணிலாய் வாரிசான் புங்காரோ சாஸ்திர கிளாசிக், இது என்னக்கா வந்து சங்க அல்லது அக இலக்கிய செல்வாக்கு எந்த அளவுக்கு வந்து திரைப்பாடல்களில் ஒளிந்து இருக்கின்றது, அது மிளிர்ந்து இருக்கின்றது அப்படின்றத வந்து மணிலாய் மதிப்பிடுது. நம்ம வந்து அந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப சரியா இருக்கணும், மலையாள போடும்போது அது தமிழ்லையும் அதே போல தான் போட்டிருப்பேன். முங்க நாள் பஸ்தி, முங்க அனாலிசிஸ், மணிலாய், இந்த மூன்று நிலைகளில் நீங்கள் டெக்ஸ்டனமி ப்ளூம்லாம் உங்களுக்குலாம் தெரியும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கூட வந்து அது அந்த அறிவுசார் நிலையில வந்து உயர்ந்த நிலை வந்து மணிலாய். இப்போ மதிப்பிட வேண்டும்னாக்கா எனக்கு ஒரு டூல் இருக்கணும், இது குவாலிட்டேட்டிவ், இதுக்கு ஒரு டூல் இருந்துச்சு, எனக்கு டூலாக இருந்தது தான் என்னுடைய தியரி, தொல்காப்பியர் வகுத்த திணை கோட்பாடு.
சரிங்களா? இதுதான் நோக்கம். ஆய்வு நோக்கத்தை சார்ந்தான் ஆய்வு வினாய் அமைய வேண்டும். அப்போ ஒன்றாவது நோக்கம் வந்து அடையாளம் கண்டது. அப்பனா என்னத்தை அடையாளம் கண்டுவேன், அதுல என்னென்ன அகமரபு கூறுகள் இருக்கு, அப்பக்கா சிறி சிறி வரிசான் அகம் அகமரபு கூறுகள், என் திருப்பப்பார் மனுசி லிரி லகு தமிழ் என் டிஜிபாவளி வாலியின் அல்லது கவிஞர் வாலியின் திரை இசை பாடல்களில் வெளிப்படும் அகமர மரபு கூறுகள் யாவை என்னென்ன அப்படின்றத வந்து அது சோழன் கஜா. அப்போ அதுதான் தேடணும், என்னென்ன கூறுகள்லாம் உள்ள இருக்குன்னு. அடுத்தது வந்து பகாய் மனுக்கா, ரெண்டாவது கேள்வி என்ன அனாலிசிஸ் அப்போ அப்பனா முதல் கரு உரிபொருள் அடிப்படையில் எவ்வாறு கவிஞர் வாலி இயற்றிய பாடல்களை திணைவாராக பகுத்தல் அல்லது பகுப்பாயினோ அப்ப வந்து திணைவாராக எப்படி பகுத்தல் பகுத்து தொகுத்து அதை காட்ட வேண்டும், அதுதான் கேள்வியாக அமைந்தது என்னுடைய இரண்டாவது ஆய்வு வினா. மூன்றாவது ஆய்வு வினா வந்து சஜாவ மனுக்கா எந்த அளவுக்கு இந்த கசுவஸ்திரான் சங்கம் தமிழ் கிளாசிக் முப்புங்கருவி லிரி லகு தமிழ் என் குபாவளி கவிஞர் வாணியுடைய படைப்புகளில் எந்த அளவுக்கு வந்து சங்க இலக்கியத்தோட தாக்கம் இருந்தது, எந்த அளவுக்கு எத்தகைய தாக்கத்தை கொண்டிருந்தது, அதை காட்டுறதுக்கு தான் வந்து இந்த சங்க இலக்கிய செல்வாக்கு இப்போ குறுந்தொகையில் உள்ள ஒரு பாடலை எடுத்தான்ருக்காரு, வேற என்ன கலித்தொகையில் உள்ள பாட்டை எடுத்தான்ருக்காரு, இப்படி ஒவ்வொரு பாடலையாக அதுவும் வந்து சங்க இலக்கியத்தில் அகத்தினை சார்ந்த பாடலோட செல்வாக்கு இருக்கா இருக்கான்னு எடுத்த ஆய முற்பட்டதில் இந்த மூன்று கேள்விகளுக்கும் பதிலளித்தேன். கடைசியில் நீங்கள் என்னுடைய ஆய்வு எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் உப்சி லைப்ரரியில் இருக்கு. இந்த ஆய்வு பயன் நிறைய இருக்கு, ஆனால் சுருக்கமாக இங்கே சொல்லணும்னு சொன்னாக்கா உத்தமஞ்சடி பண்பான் பொருமானக்கப்பட பொங்குபால் இரு லகு தமிழ் மசிலப்பான் ஒரு உண்மையை சொல்றேங்க. நம்முடைய ஆர்வம் என்ன தீசிஸோட இந்த வெற்றியா நான் எதிர்த்துறீங்களா பார்க்குறேன். இந்த இந்த ஆய்வு செய்த பிற்பாடு பாடலை வந்து அவ்வளோ நாள் பாடல் எழுதுனதுக்கு ஆசை இருந்துச்சு, ஆனால் வாய்ப்பு இல்லாமல் இருந்துச்சு. இந்த கனவு நனவாகும்னு சொல்லுவாங்கல்ல, ஆய்வை முடிச்ச கையோட அந்த வாய்ப்பு சரியாக அமைஞ்சதுங்க. பாடலாசிரியர் போட்டின்னு ஒன்று நடத்துனாங்க, படித்த விஷயங்கள்லாம் உள்வாங்கி கொண்டு கொடுக்கப்பட்ட மெட்டில் மூணே கன்னி அதாவது மூணு சரணம் தான், ஒன்றாவது பல்லவி அப்புறம் ரெண்டு சரணம், இதுக்குள்ளேயே அடக்கி இந்த சங்க இலக்கிய செல்வாக்கு அதாவது அகத்தினை கோட்பாடை வைத்து சங்க இலக்கிய செல்வாக்கை வைத்து திருக்குறளையும் இதில் புகுத்தி ஒரு பாடல் எழுதி இந்த பாடலாசிரியர் போட்டியில் நான் ஒன்றாவது வந்துட்டேன். அது ஒன்றாவது வந்தது இங்கே சிக்க இது விஷயம் இல்லை. நான் என்ன சொல்ல வரேன் சொன்னால் எந்த அளவுக்கு ஒரு பாடலாசிரியராகவே என்னை உருவாக்கி இருக்குது இந்த என்னுடைய ஆய்வின் வெற்றியாகவே நான் இதை பார்க்கின்றேன். அப்போ எனக்கே அது பண்டுவானா இருந்துச்சு, மற்றவங்களுக்கும் இது பண்டுவானா இருக்குன்றதே நம்பிக்கை தான் முதல்ல போட்டிருக்க மாட்டாங்க. முத்த முஞ்சாடி பண்டுவான் பிரமாணக்கப்பட பொங்குபால் இரு லகு தமிழ் மாசெடுப்பான் எதிர்கால பாடலாசிரியர்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கணும் இந்த ஆய்வு. முத்த முங்கிங்காட்கனுக்கு பட பர பொங்குபா தப்பப்பன் திங்க மும்மிலக்கி குமம்பன் மும்மாட்கன் சிரி சிரி எவ்வளவு முக்கியம் நம்ம வந்து இந்த இலக்கிய அந்த கூறுகளை வந்து உள்வாங்கிக் கொள்வது, அதுவும் நம்ம மரபு வழி வந்து அது உள்வாங்கிட்டா தான் நம்முடைய படைப்புகளில் இது இதை வந்து பரவ விட முடியும் அப்படின்றதுக்கு ஒரு வழிகாட்டி. அடுத்தது மண்டிடாக்கன் கவிபாவன் வாலி வாலியோட திறமை எப்பேற்பட்ட திறமை அப்படின்றத காட்ட வேண்டும். வாலி யாருன்றது வந்து நான் ஏன் வாலியில் போய் கை வச்சேன், வாலினா கைவாலி இல்லை இந்த கவிஞர் வாலி, இவர் வந்து சாதாரண ஆளே கிடையாதுங்க. உலகத்திலே எந்த கவிஞரும் எழுதாத அளவுக்கு 15,000 பாடல்கள் எழுதியிருக்கின்றார். அவருடைய பாடல் மட்டும்தான் நிறைய பேர் பார்த்துருக்காங்க, அது கூட 15,000 ரொம்ப பேருக்கு தெரியாது. இது தமிழ்நாட்டில் போய் தேடி தேடி அந்த பாடல்கள்லாம் உண்மையில் அவர் எழுதியிருக்காருன்னு 12,000 வரைக்கும் ரெக்கார்டு வச்சிருக்காங்க. மற்ற ரெக்கார்டு அவருக்கே தெரியாது, அவர் எழுதினார் கண்ணதாசனுக்கு தெரியாது, கண்ணதாசன் எழுதின பாடலான்னு அவருக்கு தெரியாது, அந்த மாதிரி குழப்பம் இருக்கும். அதில் தொகுப்பாக அவரே வெளியிட்டு 1,000 பாடல்கள் தொகுதியை எடுத்து 1,000 பாடல்கள் மட்டும்தான் ஆய்வு செஞ்சேன். அதுக்கே எனக்கு போதும் போதுன்றிச்சு, 3 வருடத்தில் முடிக்கணும், அது திட்டமிட்டு முடிக்க வேண்டியிருந்தது. அப்போ அவருடைய திறமையை வந்து அங்கே வெளிக்காட்ட முடிஞ்சது, எப்பேற்பட்ட ஒரு ஆசாமி அப்படின்றது. அடுத்து வந்து முஞ்சாடி பின்னாந்து ஆராஸ்க்கு பாட பக்கால் பொங்கு பாடல், இது வந்து அடுத்தடுத்து வரும் பாடல் ஆசிரியர்களுக்கு வந்து இது வந்து ஒரு அளவுகோலாக இருக்க வேண்டும் இந்த ஆய்வு. ஏன்னா வந்து கவிஞர் வாலியோட திறமை என்ன, அந்த திறத்தை வந்து அவங்களும் உள்வாங்கி கொண்டு அடுத்து பாடல் எழுதணும், குப்பையெல்லாம் எழுதி தள்ளக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு ஒரு பின்னாண்டு ஆராஸ் அளவுகோலாக இருக்க வேண்டும். அடுத்து மணிக்கற்கான் சிக்கா முங்கர்கை ஆசிரியர் கிரிஜ பொங்குபாலி லகு தமிழ் தளம் கலங்கன் பண்ணுங்கள். ஏன்னா பெரும்பாலும் வந்து நல்ல பாடல்களை பழைய பாடல்களை அல்ல இலக்கியம் சார்ந்த பாடல்களை மதிப்பதே குறைந்து வருகின்றது. நம்ம மாதிரி ஆளுங்க ஏதோ வயசானவங்க தான் ஏதோ தட்டு தடு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கோம், புதிய வரவுகளுக்கு வந்து அந்த ஈடுபாடே இல்லாமல் போய்விட்டது. புதிய பாடல் தான் விரும்புகிறாங்க, ஆனால் அதே வந்து அன்னைக்கு பார்க்குறேன் இதே பாடல் நான் சொன்ன பாடலில் வந்து 2-3 பாடலில் வந்துருச்சு. ஏன்னா வைரமுத்தும் எழுதியிருப்பார் நறுமுகையை பாடலில், அதே பாடல் வந்து அந்த சங்க இலக்கிய பாட்டே அப்படியே வந்துருச்சு இப்போ இசை அமைச்சிருக்காங்க. இந்த மாதிரி பாடல்கள் வரும்போது நான் இன்றைய இளைஞர்கள் அந்த பாடலை பாடுறாங்க முணுமுணுக்கிறாங்க, ஏன்னா புதுப்பாட்டு இசையை அவங்களை ஈர்க்கின்றது. அப்போ அவங்கக்கிட்ட அந்த பழைய இலக்கியத்தை கொண்டு போய் சேர்க்க முடியுன்ற நம்பிக்கை பிறக்கின்றது. பாருங்கள், இசை கையில் இருக்கின்றது, இசையின் கையில் இருக்கின்றது. இப்போ அதே வேளையில் வந்து நம்ம வந்து அவர்கள் மத்தியில் வந்து அந்த நம்பிக்கையை வந்து ஊட்ட வேண்டும், இந்த பாடல்களை வந்து மதிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும், அதுவும் ஒரு நோக்கம் இந்த ஆய்வின் நோக்கம்.
அடுத்தது வந்து உத்தம செத்துஸ்கான் பெஞ்சிடிக்கான் லஞ்சோன் ரூபம் ஜென்ரே லிரை லகு தமிழ் படமாசா கண்டத்தான் இப்ப உங்களை மாதிரி ஆளுகள் யாராவது இலக்கியம் சார்ந்து செய்யணாக்கா திரைப்பாடல ஒட்டியும் பாடல நம்ம வந்து ஆய்வு செய்ய முடியுன்றத வந்து அந்த செத்துஸ்கான் பெஞ்சிடிக்கான் லஞ்சோன் அடுத்த கட்ட ஆய்வுக்கு வந்து ஒரு வழிகோலாக ஒரு வித்திடுவதற்கு இந்த ஆய்வு பயன்படும் இதெல்லாம் சில நோக்கங்கள் அல்லது பயன்கள் சரிங்களா கபத்தியான் கஜியானே இந்த ஸ்கோப் வந்து நான் சுருக்கி கொண்டேன் 15,000 பாடலும் எடுக்க முடியாதுங்க 1,000 பாடல் அது வந்து தொகுதியாக வெளியிடப்பட்டது டாக்குமெண்டாசி சரிங்களா அப்போ இரண்டு புத்தகங்களில் வந்துச்சு வால்யூம் 1 வால்யூம் 2 500 பாடல்கள் அந்த பாடலின் தொகுப்பு தான் எனக்கு வந்து முதன்மை ஆய்வு அந்த ஆய்வு எல்லையாக இருந்தது இன்னொன்று வந்து தொல்காப்பியத்தில் இடம்பெற்றிருக்கின்ற தொல்காப்பியர் பகுத்த அகத்தினை இயல் அது வந்து ஒரு சாப்டர் அதில் வந்து உள்ள 58 அந்த நூற்பாக்களையும் எடுத்து ஆய்வு செய்தேன் 58 நூற்பா இருக்கும் ஆனால் போதும் போதும் இருக்கும் ஒன்றையும் படிக்கிறதுக்கு ரொம்ப பேர் புத்தகம் எழுதியிருப்பாங்க உண்மையாக சொன்னால் 200 புத்தகம் வாங்கினேன் இதுக்காக ஒவ்வொரு முறையும் போயிட்டு தமிழ்நாட்டில் வாங்கிட்டு வந்து வீட்டில் குவிச்சு வச்சது தான் மிச்சம் ஆனால் படித்தேன் உண்மையிலே படித்தேன் இல்லைனாக்கா வந்து விளங்காது இவ்வளோ கஷ்டமாக இருக்கும் சில விஷயங்கள் நுட்பமாக பார்க்கும் பொழுது அடுத்தது சும்பர் உத்தமா இதெல்லாம் பற்றி ரொம்ப அதிகமாக சொல்ல வேண்டியதில்லை உங்களுக்கு தெரியும் அப்புறம் சும்பர் சம்திங் நிறைய இருந்துச்சு முதல்ல அவர் லிட்ரேச்சர் ரிவ்யூக்கு ரொம்ப அழகாக சொன்னார் நானும் சில விஷயங்களை இன்றைக்கு கற்றுக்கொண்டேன் ஏன்னா கால ஓட்டத்தில் நிறைய மாற்றங்களும் ஏற்றங்களும் வருகின்றன என்னுடைய காலத்தில் வந்து இந்த ஜேர்னல்லாம் வந்து நிறைய கிடைக்கல இருந்ததெல்லாம் ஓரளவு பயன்படுத்தினா நம்ம தமிழுக்காக நம்ம ரொம்ப ஜேர்னல் கிடைக்கிது ஆனால் இப்போ உள்ள ஆய்வாளர்கள் நீங்களாம் செய்யும் பொழுது அவர் சொன்னார்ல மெண்டலே அந்த அடிப்படையில் வந்து நானும் மெண்டலையை பயன்படுத்த முற்பட்டேன் ஆனால் எனக்கு நிறைய ஜேர்னல் கிடைக்கல அப்போ மேனுவலாகவும் இப்போ ட்ரெடிஷ்னல் மெத்தட்லையும் பயன்படுத்த வேண்டியிருந்துச்சு மற்ற சில ஆவணங்கள் பயனாக இருந்தன மெண்டலை மூலமாக செய்கிறதுக்கு ஆனால் உங்களுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்கிறது நீங்கள் டிசர்டேஷன் மட்டும் இல்லாமல் ஆர்டிக்கலு லிட்ரேச்சர் ரிவ்யூவுக்கு நிறைய பயன்படுத்தலாம் இது எல்லாமே நான் இங்கே பயன்படுத்துகிற அத்தனையுமே அதுலேயும் குறிப்பாக நிறைய தமிழ்நாட்டில் தான் நான் நிறைய வந்து இந்த ஆய்வு இதழ்கள்லாம் எடுக்க வாய்ப்பு கிடைச்சிது எனக்கு சரிங்களா இது நான் கத்த குஞ்சி அல்லது டெஃபினிசி ஒப்ராசி என்னுடைய ஏன்னா இலக்கியம் சார்ந்ததுனால கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும் அவர் டாக்டர் செல்வா சொன்னது கொஞ்சம் வேறுபட்டிருக்கலாம் இதுதான் எனக்கு டெஃபினிசி ஒப்ராசி என்னென்னா அந்த லிரிக் லகு தமிழ் இருக்குல்ல தமிழ் திரைப்பாடல அதை பற்றிய ஒரு கத்தக்குஞ்சி அதை வைத்து செய்திருந்தேன் பிறகு வந்து கவிஞர் வாலியை பற்றி 55 எழுதியிருக்கின்றார் 15,000 பாடலுக்கு மேலே இதை மட்டும் இல்லை அவர் நிறைய கவிதை தொகுப்பு நாவல் இலக்கியம் சிறுகதை எல்லாமே படிச்சிருக்காரு ரொம்ப பேர் அதை பார்க்கல அந்த புத்தகங்களையும் நான் வாங்கி வைத்திருக்கேன் படித்தேன் அப்போ தான் அவருடைய உண்மையான அவருடைய ஆளுமை தெரிய வந்தது ஓ இவர் சாதாரண ஆள் கிடையாது இவருக்கு ஏன் இவ்வளோ கிடைச்சுன்னு சொன்னால் இவ்வளோ படைப்பு மற்ற படைப்புகள் இலக்கிய படைப்புகள் இருக்குது அதை பார்க்கும்போது தான் அவரை பற்றி தெரியும் இன்னொன்று ஏன் வாலி அப்படின்னு சொன்னால் கவிஞர் கண்ணதாசனை பற்றி தான் எங்கே பார்த்தாலும் ஆய்வு செய்திருக்காங்க அவரை பற்றி தான் அவர் புகழ் நிச்சயமாக மறுக்க முடியாது அதே போல் பின்னாளில் வந்த வைரமுத்துவை பற்றி ஆய்வு நிறைய நடத்தப்பட்டிருக்கு ஆக அதிகமே அவரை பற்றி தான் ஆய்வு செஞ்சுருக்காங்க முத்துக்குமாரை பற்றி கூட ஆய்வு செய்திருக்காங்க ஆனால் வந்து கவிஞர் வாலியை பற்றி உண்மையாகவே சொல்கிறாங்க தமிழ்நாட்டில் 2 ஆய்வு தான் கிடைச்சிட்டு மூணாவது ஆய்வு கூட என் கண்ணுக்கு கிடைக்கல ஆனால் தொடர்பு கொண்டு நான் தகவலை திரட்டினேன் மற்றது எல்லாமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் காட்டுவேன் அந்த லிட்ரேச்சர் ரிவ்யூவில் அப்போ ரெண்டாவது வந்து கவிஞர் வாலியை பற்றி மூன்றாவது லெகசி அகம் அப்படின்னா அகத்தினை மரபு லெகசி அகம் அந்த மரபு அப்போ அதை பற்றிய ஆய்வுகள் இது மூணு தான் வந்து எனக்கு வந்து டெஃபினிசி ஒப்ராசியாக இருந்துச்சு இது லிட்ரேச்சர் ரிவ்யூ சுரத்தானே அல்லது வந்து ஆய்வு மேல்நோக்குன்னு கூட அந்த சொல்கிறோம் நிறைய கலைச்சொல் இருக்குது இது வந்து தமிழ்நாட்டு நூலகங்களுக்கு சென்று ஏன்னா வந்து எனக்கு கலந்துக்கு சென்றிருந்தாலும் எனக்கு எல்லாமே நூலாய்வு தான் சரிங்களா அப்புறம் இந்த பாடலாசிரியர்கள் பேட்டி எடுத்தது கவிஞர்களை பார்த்து சந்தித்தது இப்படி தான் செய்தேன் இதெல்லாம் வந்து ரொம்ப ஆழமாக போக வேண்டாம்னு நினைக்கிறேன் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த 3 லிட்ரேச்சர் ரிவ்யூக்கு வந்து 3 டெஃபினிஷன் ஒப்ராசி இப்போ ஆப்ரேஷனல் டெஃபினிஷன் வந்து பயன்படுத்தல அதில் 1வது வந்து லிரிக் லகு தமிழ் அப்படின்னா தமிழ் பாடல்கள் திரைப்பாடல்களை பற்றி நிறைய ஆய்வு இருந்துச்சு எக்கச்சக்கமாக இருந்துச்சு அதில் முக்கியமாக இந்த ஆய்வு 5 ஆய்வு என்னுடைய ஆய்வுக்கு நெருங்கிய ஆய்வுகளாக இந்த 5 பார்த்துருந்தேன் நீங்கள் பார்க்கலாம் அந்த யூனிவர்சிட்டி நான் ஒன்று போயிருந்தேன் மனோன்மணியம் சுந்தரனா இருக்கு பெரியார் பல்கலைக்கழகம் காமராஜர் பல்கலைக்கழகம் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் இங்கே பல்கலைக்கழகத்தில் செய்யப்பட்ட இந்த பாடலோடு தொடர்புடைய நல்ல ஆய்வுகளை மட்டும் எடுத்தேன் உதாரணத்துக்கு பண்பாட்டு நோக்கில் வைரமுத்து திரை இசைப்பாடல்கள் ஏன்னா அந்த திரைப்பாடல்களை பற்றி என்னெல்லாம் வந்து ஏற்கனவே லிட்ரேச்சரிக்கையில் சொல்லியிருக்காங்கன்றதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் வாலி தான் அப்படின்ட்டு இல்லை பொதுவாகவே அப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து வாலியை பற்றி நமக்கு 2வது வந்து தனியாக வந்து பார்க்கும்போது அகம் தொடர்பாக இன்னும் நிறைய செய்திருக்காங்க ஏன்னா திரைப்பாடலில் மட்டும் அவங்க பார்க்கல எல்லா சங்க இலக்கியங்கள்லையும் பிறகு வந்த இலக்கியங்கள்லையும் நவீன இலக்கியங்கள்லையும் ஆய்வு செய்திருக்காங்க ஆனால் திரைப்பாடலை பற்றி இது வரைக்கும் தமிழ்நாட்டிலே யாருமே செய்யலை அவங்களே அதிர்ச்சியாக கேட்டாங்க ஏங்க நீங்கள் திரைப்பாடலில் போயிட்டு தொல்காப்பியத்தை பார்க்குறீங்க அப்போ திரைப்பாடலுக்கு வந்து நல்ல பேர் பெற்று தரப்போறீங்களா திரைப்பாடலை உச்சத்தில் கொண்டு போய் வைக்க போகிறீங்களான்னு கூட ஒருத்தர் ஏசினார் என்ன ஒரு சென்னை பல்கலைக்கழகத்திலிருந்து மூத்த பேராசிரியர் ஆனால் அப்புறம் அவரே சொன்னார் பரவாயில்லைங்க நீங்கள் துணிஞ்சு தான் இறங்கியிருக்கீங்க சும்மா சொல்லக்கூடாதுன்னு பாராட்டி நம்பிக்கை வார்த்தை கொடுத்தாரு அவருடைய புத்தகம் ரொம்ப பயனஞ்சு எனக்கு மாதையன் அப்படின்றவர் சங்க இலக்கியத்தை கரைச்சி குடித்தவர் தொல்காப்பியத்தை பற்றி அருமையாக எழுதியிருக்காரு அவருடைய நூல் நிறைய இருக்குது நீங்கள் படிக்கலாம்
அப்ப இந்த லெகசி அகம் அகத்தினை பற்றிய ஆய்வுகள்லாம் கிடைச்சிது. அது வந்து ஒரு லிட்ரேச்சர் ரிவ்யூவா எனக்கு அமைஞ்சது. பிறகு வந்து கவிஞர் வாலி பத்தி நம்ம சொன்ன பாத்தீங்களா, ரெண்டு தான் என்னால காட்ட முடிந்தது. காமராஜ் பல்கலைக்கழகத்துல வாலியின் படைப்பு உத்திகள், இன்னொன்று பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல வாலியின் திரை இசைப்பாடல்களில் சமூகவியல் சிந்தனைகள்னு. இந்த ரெண்டு தலைப்புல தான் ஆய்வே செஞ்சிருக்காங்க. வாலிக்கு அவ்வளவுதான் மதிப்பாங்க. அவர் வந்து அன்சங் ஹீரோன்னு சொல்லுவாங்களே, அப்புறம் வந்து பாடப்படாத கவிஞன். அவன் நிறைய பாடனான் கூவி சென்றான், ஆனா அந்த கவிஞனை பாடுவதற்கு தான் ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு அந்த நாட்டுல. இருந்தாலும் நாம வந்து அது முன் நம்ம வந்து இலக்கியமாக பார்க்கலாம் ஒரு படைப்பை, அவரை தனி மனிதனா நம்ம பார்க்கல. இந்த ஆய்வு மேல்நோக்குல இருந்து லிட்ரேச்சர் இருந்து கிடைச்சது என்ன அப்படின்னாக்கா வந்து திருபுக்தி பகவ பல்பகை கஜியாண்டன் பொஞ்சிரடிக்கன் மங்கனை லிரி லகு தமிழ் பொன்னாயர் வாலி தன் லெகசி அகம் தலாடி ஜலங்கம் வே பரசாஜன சிலமைனி. இந்த மாதிரி மூன்று கூறுகள் அடிப்படையில் நிறைய ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கேன். வாலி பத்தி மட்டும்தான் குறைவா இருந்துச்சு. என்னுடைய ஆய்வை வந்து நான் தொடர்வதற்கு இந்த ஆய்வுகள் எல்லாம் வந்து இந்த மீள் நோக்கி ஆய்வுகள் அத்தனையுமே துணையாக நின்றன. ஆனால் பீடாங்கினி தில்லாடி லக்கன் செய்கினி, இந்த மூணையும் ஒன்றிணைச்சு, வாலியையும் தொல்காப்பியத்தில் உள்ள அகத்தினையும் பிறகு திரைப்பாடல்களையும், இது மூணுக்கும் ஒரு கூட்டு போட்டு எந்த ஒரு ஆய்வும் செய்யப்படவில்லை. அப்ப அதுவும் ஒரு காரணமா இருந்தது, தூண்டுதலாக இருந்தது. கட இனி மணிங்கால்கான் ஜூராங் பசார் சொன்னாங்களா, லொம்பாங் யங் லுவாஸ் தலாம் பஞ்சடிக்கான் கிறிஸ்தான் தமிழ் செல்லாராஸ் தகன் அஸ்பிராசி ஜூனியர் பஞ்சடிக்கான் அரியணி என்ற ஆய்வு உலகம் அதைத்தான் எதிர்பார்க்குது. எங்க ஒரு பெரிய வந்து ஆய்வு இடைவெளி இருக்கின்றது, இந்த லொம்பாங் காற்று வெளி மாதிரி, அந்த இடத்துல நம்ம நிரப்புறதுக்காக நம்ம ஆய்வு இருக்க வேண்டும் அப்படின்றதுல உறுதியாக உறுதி செய்த பிறகு தான் இந்த ஆய்வுல கை வைத்தேன். உழைத்து க சத்து கஜன் நம் ரங்குமி கத்தி கத்திக்க பீனாயினி வாஜாடி ஜலன்கான் காராப்பணி கத்தான் மர்த்தபா ஜூனியர் பஞ்சரிக்கான் தமிழ் மோடன். இது சும்மா வார்த்தைகளில் விளையாண்டதெல்லாம் அடிப்படையில் என்ன சொன்னாக்கா, இப்படி ஒரு ஆய்வு எடுக்கணுன்றத நான் முடிவு பண்ணிட்டேன். அதற்கேற்ப என்னுடைய ஆய்வு சிக்கலையும் என்னோட லிட்டரேச்சரிக்கையும் எனக்கு அமைந்தது. அப்போ பொருத்தமாக இருக்கும் பொழுது அதை செய்ய நேர்ந்தது. இதுக்கு வந்து மெத்தடாலஜியாக எனக்கு இருந்து கஜாயினி சுபமஞ்சுசோல் முங்குசோல் சுசோல் ஊசோல்னா ஊசோல் நான் 2500 ஆண்டுகளுக்கு முன்பு தொல்காப்பியர் ஒரு திணை கோட்பாடு இன்றைக்கு திரைப்பாடலும் இருக்குன்றத வந்து காட்டணும் சரிங்களா. அப்ப அதை வந்து காட்டுவதற்கு என்ன செய்யணும், கஜாயினி அக்கான் டிஜலான்கா முகுனக்கா இத்தலா டிஜலான்கானே முகுனக்கான் பண்டுக்கத்தான் பஞ்சடிக்கான் குவாலித்தி பர்டாசார்கான் கஜன் லிட்ரேச்சர் அண்ட் கைடா அனாலிசிஸ் டிஸ்கிரிப்டிவ். இது வந்து லிட்ரேச்சர் அடிப்படையில ஒரு நூலாய்வாகவும் டிஸ்கிரிப்டிவ் அனாலிசிஸ் அப்படின்னா பகுப்பாய்வு முறையில வந்து விரிவு என்னது விவரித்தல் அப்படி விவரித்து பாடலை வந்து பாடலை விவரிக்கிறது, பிறகு அந்த கோட்பாடோட தொடர்புபடுத்தி அதை விளக்கம் செய்வது, பிறகு மூன்றாவது நோக்கமான அந்த சங்க இலக்கிய செல்வாக்கை காட்டுவது, இந்த மூன்று அடிப்படையில் தான் அந்த ஆய்வு நடந்தது. தத்தா அம்மன் செர்மின்கான் சிறி சிறி வரிசானாகம் அக்கான் டிக்கனால் பஸ்தி தரி டெக்ஸ் லிரி லகு தாண்டி அனாலிசிஸ் முதலி கைடா அனாலிசிஸ் டிஸ்கிரிப்டிவ். இதுதான் முதல்ல சொன்னேன். இது வந்து இந்த கிராங்க கான்செப்ட், இது எல்லா ஆய்வுக்கும் இருக்கணும். அப்போ இந்த ஆய்வுக்கான கிரங்க கான்செப்ட் இப்படி தான் இருந்தது. இது இப்போ ஆய்வுலகம் மாறிட்டே வருது, விதவிதமாக செய்கிறாங்க. நான் அடிப்படையான ஒன்று செய்திருந்தேன், அப்ஜெக்டிவ் இருக்கும், அது தியரி என்ன பயன்படுத்தினேன், அதுக்கு என்ன மெத்தடாலஜி பயன்படுத்தினேன், என்ன பகன் கஜியான், பிறகு என்ன அனாலிசிஸ் எப்படி செய்தேன், அதனால் கிடைத்த டப்பாத்தான் ரூமுசான் என்ன, இதை வைத்து ஒரு கிரங்க கான்செப்ட் அமைத்து கொண்டு தான் அந்த ஆய்வை நகர்த்தினேன். இது வந்து ஆய்வு வடிவமைப்பு தமிழில். பிறகு வந்து இது வந்து தியரி அதாவது கோட்பாட்டு கட்டமைப்பு கிரங்க தியோரின்னு சொல்லுவாங்களே. இப்போ அகத்தினை இது தாங்க, இதுதான் அகத்தினை. அந்த படித்ததுலேருந்து புரிஞ்சுக்கிட்டு நானாக ஒரு கிராஃபிக் போட்டேன். இதுக்கு வந்து என்ன தூண்டுதலாக இருந்தவர்கள் ஒருத்தர் நண்பர் செல்வஜோதியம் அவர் சொன்னார், என்ன இதெல்லாம் நான் அடிக்கடி விளக்கம் இப்படி இருக்கியா அப்படி இருக்கேன்னு, இதை வந்து நீங்கள் அழகாக ஒரு ஒரு கிராஃபிக்காக போடுங்க என்ன அப்படின்னு சொல்லுவார். அப்படி போட்டது தான் அது. இந்த அகத்தினையில் வந்து கை கிளை இருக்குது, பெருந்தினை, இது ரெண்டு தான் வந்து பொருந்தா திணைகள். நடுவில் ஐந்து அக அன்பின் ஐந்தினைன்னு சொல்லுவோம், அஞ்சு திணை அன்பின் ஐந்தினை. அந்த அன்பின் ஐந்தினையை வந்து முதல் கரு உரின்னு பிரிக்கலாம், இன்னொரு வகையாகவும் பிரிக்கலாம், கைகோல் அப்படின்னு. இந்த அன்பின் ஐந்தினை அதாவது களவும் கற்பும், களவுனா குறிஞ்சி திணை, மற்ற திணைகள்லாம் கற்பு, அது இன்னொரு வகையான ஆய்வு செய்திருக்கேன், அது வேற. அது ரெண்டாவது சாப்டர் களவு கற்புலாம் பிறகு போவோம். இது வந்து முதல் கரு உரிய அடிப்படையில் எப்படிலாம் பார்க்க முடியும். அப்போ நிலம் பொழுது, அப்புறம் வந்து கரு அடிப்படையில் என்னென்ன 11 கூறுகள் அவர் சொல்லி போயிருப்பாரு, பிறகு உரிய அடிப்படையில் 5 இருக்கின்றது அப்படின்றத வைத்து கொண்டு தான் இந்த திரைப்பாடல்களில் இதை இதுதான் வந்து செர்மீன், இதை வைத்து இதான் லேண்ட்ஸ்கேப் அப்படியே வச்சு அதில் பொருத்தி பார்த்து ஒவ்வொரு பாடல்லையும் வந்து அதை கண்டுபிடித்து மூன்று விஷயங்களை சொல்கிறது. அகமரபு கூறுகள் இருக்கின்றதா, அப்படி இருந்தால் அது எந்த அடிப்படையில் என்ன திணை பாடல், இப்போ குறிஞ்சினா எந்த அடிப்படையில், அது முதல் பொருள்னாலையா கருப்பொருள்னாலையா உரிப்பொருள்னாலையான்றதை நிறுவுவது. மூன்றாவது என்ன சங்க இலக்கிய செல்வாக்கு அந்த பாடலில் வந்துச்சு. இப்படி 1000 பாடலுக்கு நான் சொன்னாக்கா நான் வீணாக போயிடுவேன்.
சரிங்களா, அது ஆய்வாகவும் இருக்காது. ஆனா 1000 பாடலையும் ஆய்வு செய்துட்டு இந்த மூன்று கூறுகளும் உள்ள பாடல்களை மட்டுமே நான் காட்டுறேன். அப்படின்னா சங்க இலக்கியமும் செல்வாக்கும் இருக்கணும், இந்த திணையும் இருக்கணும், அகமரபும் இருக்கணும். அப்படி எடுக்கப்பட்ட பாடல்கள் வந்து அனாலிசிஸ் எப்படி செஞ்சேன்னு சொன்னா, இது வந்து 674 பாடல்கள் வந்து அகப்பாடல்களாக கண்டுபிடிச்சேன். 1674 பாடல் அப்படின்னா காதல் பாடல்கள், அன்பு சார்ந்த பாடல்கள், பாக்கியெல்லாம் வந்து புறப்பாடல்கள். சரிங்களா, அடுத்தது இந்த பாடல்லாம் வந்து பிரித்து பார்க்கும் பொழுது 279 பாடல்கள் வந்து குறிஞ்சித்திணை, அப்புறம் 161 வந்து முல்லைத்திணை, 132 வந்து மருதத்திணை, 52 வந்து நெய்தல் திணை, 44 பாடல்கள் வந்து பாலைத்திணை பாடல்களாக பகுக்கப்பட்டன. இந்த பாடல்லாம் வந்து சங்க இலக்கிய செல்வாக்கு அடிப்படையில் பிறகு பிரித்து காட்டியிருந்தேன். இப்போ நீங்கள் இதில் பார்க்கலாம், அந்த அனாலிசிஸ் டேட்டா ஒன்றுனா தனித்தனியாக இருக்கும், நான் சும்மா காட்டிகிட்டு போகிறேன். இது குறிஞ்சித்திணை அடிப்படையில், முதல் பொருள் அடிப்படையில் 29 பாடல் இருந்துச்சு, கருப்பொருள் அடிப்படையில் 57 பாடல், உரிப்பொருள் அடிப்படையில் 193 பாடல். அப்புறம் என்ன அர்த்தம்னா, அவர் ஒரு ஃபார்முலா சொல்லியிருக்காரு, அது வந்து தனியாக ஒரு நாளைக்கு வேணாக்கா செல்வா இந்த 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 என்னது அகத்திணைனா என்ன, இதை எப்படி கோட்பாடாக மற்ற ஆய்வுக்கு கொண்டு போகலான்னு வேணா ஒரு நாள் ஃபுல்லாக எடுத்துக்கலாம். அது வந்து 2 மணி நேரம் எடுக்கும், இப்போ நான் சொல்ல முடியாது, அதை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பாடல்கள் இப்படி தான் பிரச்சனை. இது பார்த்தீங்கன்னா முல்லைத்திணையில் உள்ள பாடல்கள் அப்படியே குறைஞ்சிட்டே போகும் பாருங்க, குறிஞ்சி தான் நிறைய பாடியிருப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து மருதத்திணை, மருதம்னாக்கா உங்களுக்கு தெரியும், இது வந்து என்னது ஊடல், ஊடல் சார்ந்த பாடல்கள். அப்புறம் வந்து நெய்தல் திணை, நெய்தல்னாக்கா உங்களுக்கு தெரியும், இரங்கல், அது இந்த தலைவன் தலைக்கு பிரிஞ்சு கடலுக்கு போனது அதெல்லாம் வரும். அப்புறம் பாலை, சரிங்களா, பாலைன்றது வந்து வறண்டு போனது, இது வந்து பிரிவு, அது வந்து இரங்கல், இது வந்து பிரிவு. ஸோ இப்போ பிரிவு ரொம்ப குறைவாக இங்கே இருக்குது, ஆனால் பிரிவு பாடல்கள் தான் நிறைய தமிழ் படத்தில் இருக்கும், அதையும் பார்க்க முடியும். இன்ஃபேக்ட் உண்மையாக தமிழ் பாடல்கள்லாம் நிறைய ஆய்வு செஞ்சு பார்த்தோம்னா, நான் சொல்லாத ரெண்டு இருக்குல்ல, அன்பின் ஐந்தினை அல்லாத கை கிளையும் பெருந்தினையும், முற்றாத ஒரு காமம், முற்றி போன ஒரு காமம், இது ரெண்டும் தான் நிறைய பாட்டிருக்கும். அது வேணா ஒரு நாளைக்கு நான் டெக்னிக்கலி உங்களுக்கு சொல்லித்தர முடியும். இதுதான் அனாலிசிஸ். சுருக்கத்துக்கு வந்துடுவோம், கொடுத்த நேரத்துக்குள்ள முடிக்க பார்க்குறேன். 1000 பாடல்களில் கசுமோ சரிபூ லிவை லகு யாண்டி குபா ஒலி வலி திலாடி கஜி சச்சார திருப்பிஞ்சி பிடா சர்க்கான் சிரி சிரி அகம் திலாஞ்சோஜ்ய கசுமோ நாம்ரத்தோ சுஜுப்ளம் பா நிரி லகு யாண்டி கிளாசிபிகேசிக்கான் சிபகாய் லகு பர்த்தேமா அகம் திலாடி கெத்தகரிக்கான் மைக்கோ லிம்மத்தினை பிடா சர்க்கான் உன்சோர் உன்சோர் முதல் கருடான் உரி அஹெர்ஞ லகு லகு யாண்டி கெத்தகரிக்கா முன்னோர் திணை யான் சிசுவாய் டி நிலாய் பிடா சர்க்கான் பங்காரோ சாஸ்திர தமிழ் சங்கம் கிளாசிக் கஜா இனி முக்திக்கான் கிரெடிபிலிட்டி வாலி தளம் ஆசிரியர்கான் கர்ஜியா பர் குவாலிட்டி திங்கி என் கையடுங்கான் உன்சோ சாஸ்திரா. மலாய் மொழினால சுருக்கமாக அப்படி போட்டுருங்க, தமிழில் பேசுகிற மாதிரியும் தமிழில் அதை படிக்கிற மாதிரியும் வராது. நீங்கள் ஆய்வு போய் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதை தனியாக தமிழ்லேயே விளக்கினா புரியும். ஓரளவு இது தான் வந்து என்னுடைய ஆய்வு அடங்கு.